மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. Okay, thank you. Hare Krishna. So, I welcome everyone for today's class, Bhakti Sadachar. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கோஸ்வாமிகளை பார்க்க போறோம். நமக்கு தெரியும் 6 கோஸ்வாமிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் 3 பேரை பத்தி சொல்ல போறேன். சனாதன கோஸ்வாமி அண்ட் கோபால பட்ட கோஸ்வாமி அண்ட் ஸ்ரீல லோகநாத கோஸ்வாமி பத்தி. ஓகேவா? சோ அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் ஆரம்பிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. So, Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Om Namo Bhagavate Vasudevaya, Om Ajnana Timirandasya Jnanaganashalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं तथाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च साग्रजातं रघुगणातामितं संसजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं चैतन्य देवं राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखां विद्याश्च श्री कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवते नमः। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा टू एवरीवन। हरे कृष्ण माताजी प्रणाम माताजी। हरे कृष्ण माताजी माताजी। சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோஸ்வாமி கோன்ற புலன்கள், அந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ணவங்களை தான் வந்து கோஸ்வாமின்னு சொல்றாங்க. புலன்களை கண்ட்ரோல் பண்ணாதவங்க வந்து கோதாசர்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ நம்ம ஏன் இன்னைக்கு இந்த தலைப்பை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, போன ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா குரு பௌர்ணமி மற்றும் வந்து சனாதன கோஸ்வாமியோடைய டிஸ்அப்பியரன்ஸ் டே. ஓகேங்களா? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவரோட ஸ்ரீ லோகநாத் கோஸ்வாமியோட டிஸ்அப்பியரன்ஸ் டே. நாளைக்கு பாத்தீங்கன்னா கோபால பட்ட கோஸ்வாமியோட அப்பியரன்ஸ் டே. அதுதான் நான் வந்து இந்த டாபிக் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? சோ நம்ம ஒருத்தரா ஃபர்ஸ்ட் போலாம். அதை பத்தி நான் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் பத்தி ஃபுல்லா சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம ஸ்லைடுக்குள்ள போலாம் மாதாஜி. சோ இந்த சனாதன கோஸ்வாமி யாரு? ஓகே, அதை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த சனாதன கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கர்நாடகால பிறக்கிறார். ஓகேவா? அப்படின்னா ஒரு சவுத் இந்தியா சைட்ல இருக்கிறார். ஓகேவா? அவர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரத்வாஜ் கோத்திரத்துல பிறக்கிறார். பரத்வாஜ் முனின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கோத்திரத்துல வர்றவர். ஓகேவா? சோ பிறப்பாலன்னு பாத்தீங்கன்னா உயர்ந்த பிராமணன். ஓகே, சோ நல்ல கட்டறிந்த குடும்பத்துல பிறக்கிறாரு. அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, அந்த வம்சாவளிய வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்லைட் தெரியுது இல்ல மாதாஜி? லைவ் போயிட்டு இருக்குதான் தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. கோஸ்வாமிகள் 6 பேர் லைவ் போயிட்டு இருக்கா. ஒரு நிமிஷம் மாதாஜி. லைவ் போகுது மாதாஜி.
ஓகே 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 மாதாஜி, தேங்க்யூ. ஸோ இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பரத்வாஜ் கோத்திரத்துல பிறக்கிறாரு, பிராமண குடும்பத்துல பிறந்திருக்காரு. கர்நாடகால இருந்து ஒரு காலத்துக்கோசம் வந்து வந்து பங்களாதேஷுக்கு போறாரு மாதாஜி, பங்களாதேஷுக்கு. இவருடைய தந்தையார் பேர் பார்த்தீங்கன்னா குமாரதேவ். ஓகேவா? குமாரதேவுக்கு வந்து நிறைய பசங்க இருக்காங்க. அதுல முக்கியமா இந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அமர், சந்தோஷ், ஸ்ரீவல்லபா. இவங்க தான் முன்னாடி வந்து நம்ம சனாதன, ரூப, அனுப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறோம். ஓகேங்களா? சோ இவங்க வந்து சின்ன வயசுல இருந்து நல்லா படிப்பாங்க, எல்லாத்துலயும் வந்து கற்றறிந்தவங்களா இருந்தாங்க. அதனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்போ வந்து அந்த நாட்டை ஆட்சி புரிஞ்சவர் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம், அவர் வந்து நவாப் ஹுசேன் சொல்லிட்டு. அவருக்கு வந்து இந்த நியூஸ் தெரியுது, இவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் தெரியுது. அதனால என்ன பண்றாருன்னா அவங்களுக்கு வந்து ஆர்டர் அனுப்புறாரு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து என்னோட மினிஸ்ட்ரியில வந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு. இவங்களும் பிராமணன். முஸ்லிம்ஸ் என்ன பண்ணுவாங்க, பசுவை எல்லாம் வந்து வதம் பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க இல்லையா? சோ வந்து அந்த இடத்துக்கு இவங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. பட் அவர் என்ன சொல்றாரு, நீ வரலன்னா உங்களோட பிராமணர்களை வந்து நான் டார்ச்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்பன்னா நமக்கு வர்றது கஷ்டம் போது ஏன் மத்தவங்களை எல்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க போறாங்க. ஓகேவா? அங்க போயிட்டு அவர் பாத்தீங்கன்னா அந்த முஸ்லீம் அரசர் வந்து நல்லா பாத்துக்கிறாரு இவங்க எல்லாம். ஓகே, அவருக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்குறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ரூபா கொடுக்குறாரு. சோ நல்ல வீடெல்லாம் பெருசா மாலை மாளிகையா ஒரு வீடை கொடுக்குறாங்க, நல்ல சம்பளத்தை கொடுக்குறாங்க. சோ இவங்க வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, பொருளாதார விதத்துல நல்லா வாழ்றாங்க, மனசுல வந்து கவலை இருக்கு. சோ இங்க வாழ்ற இடம், ஊர் பேர் வந்து ராம்கேலின்னு சொல்லிட்டு. அந்த ராம்கேலிலேயே வந்து இவங்க வந்து எப்பவுமே மனசு வந்து எங்க இருக்குது, பிருந்தாவனத்துல வந்து கிருஷ்ணர் மனையும் லயிச்சிட்டு இருக்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்கேயே ஒரு பிருந்தாவனத்தை வந்து நிர்வாகம் பண்றாங்க. அதாவது கடம்பா மரம், அப்புறம் வந்து துளசி, அது மாதிரி எல்லா மரங்களும் அந்த இடத்துல வந்து எடுத்துட்டு வந்து, அப்புறம் ராதா குண்டா, ஷாம குண்டா, அதெல்லாம் வந்து அந்த இடத்துல நிர்வகிச்சு அந்த பிருந்தாவன பாவனையில வச்சு மனசளவுல அங்க வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க இருக்கிறது வந்து ராம்கேலியா இருந்தா கூட அந்த இடத்துல வந்து கிருஷ்ணருக்கு பிடித்தமான மரங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு கதம்பா, கமலா ட்ரீ, ஜூதிகா, இந்த மரத்தை எல்லாம் வச்சு அங்க வந்து பிருந்தாவனம் மாதிரி ஒரு செட்டப் வச்சு வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களை பாக்குறதுக்கு நிறைய பிராமணர்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்களெல்லாம் வந்து நல்லா உபதேசம் பண்ணி, பண்டிதர்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்க கூட வாக்குவாதம் எல்லாம் பண்ணி நல்லா வந்து அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க நல்ல பணக்காரர் இல்லையா, நல்ல சம்பளம் வாங்குறாங்க. அதனால பாத்துப்பாரு. சின்ன வயசுல இவருக்கு ஒரு ஒரு இன்சிடென்ட் என்னன்னா, சரிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு கனவு வருது. இந்த கனவுல பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் வராரு. பிராமணன் வந்து புக்க கொடுக்குறாரு. அது என்ன புக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம். ஓகே, அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எடுத்து முழிச்சு பாக்குறாரு, யாருமே இல்ல, புக்கும் இல்ல, யாரும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் காலையில எழுந்து பார்த்தா ஒருத்தர் வராரு. ஒருத்தர் வந்து அந்த கனவுல யாரை பார்த்தோமோ அவரே வந்து அந்த பாகவதத்தை கொடுத்துட்டு போறாரு. இதை நீ எப்பயும் படிச்சு தரோவா படிச்சுக்கோ, இந்த இது கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரும் நல்லா படிக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த பாகவதம் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருக்குது, குருவா இருக்குது, அவருடைய பொக்கிஷமா இருக்குது. சோ அன்னையில இருந்து அவர் ரொம்ப சந்தோஷமா, எனக்கு எவ்வளவு அளவுக்கு பாக்கியசாலின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல லயிச்சு அந்த ஸ்ரீமத் பாகவதம் எல்லாம் படிக்கிறார். ஓகேங்களா? அப்புறம் வந்து அவங்க கேள்விப்படுறாங்க, நிமாய் பண்டிட் வந்து இது மாதிரி நவதீப்ல இருக்கிறாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து சன்னியாசம் எடுத்துக்க போறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து இவங்களுக்கு மனசு கவலை, என்னடா இவரெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு தானே நினைச்சிட்டு இருக்கோம், இவர் சன்னியாசம் எடுத்துட்டு எப்படி வந்து நம்ம பாக்குறதுன்னு சொல்லிட்டு மனசுல அவ்வளவு அளவுக்கு கஷ்டம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தாங்கிக்க முடியாம மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ வந்து ஒரு அசிரியர் வாக்கு கேக்குது, நீ கவலைப்படாத, நான் வந்து நீ இருக்கிற அந்த ராம்கேலிலே வந்து நான் உன்னை மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு வருது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது 5 வருஷம் போயிடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் வராரு. யார் வராரு, சைத்தன்ய மகாபிரபு ராம்கேலிக்கு அவர் சொன்ன வார்த்தைக்கு ஏத்த மாதிரி வராரு. அப்ப இவங்களோட பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா சனாதனக்கு வந்து சகாரா மல்லிக்கும், ரூப கோசாமிக்கு வந்து டபீர் காசுன்னு சொல்லிட்டு பேர். ஓகேவா? அவங்க கூட அனுப்பமா இருக்காரு. அவருக்கு அப்பா அம்மா வீட்ட பேர் வந்து பல்லவா. இவங்க 2 பேர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. பட் அனுப்பமா வந்து கல்யாணம் பண்ணிப்பாரு. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைதான் ஜீவ கோசாமி. ஓகேவா? சோ இந்த குடும்பத்துல 3 பேர் இருக்காங்க, கோசாமிகள். ஓகேவா? சோ இவங்க வந்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரை மீட் பண்றாரு. அப்புறம் அவங்களுடைய தாமரை திருவடிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஆஹ்
அவங்க அப்ப சில உறுதிமொழி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்ப ரூப கோஸ்வாமி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய செல்வங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆஹ் செல்வங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கப்பல்ல போட்டுக்கிட்டு தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிற இடத்துக்கு போறாரு. அங்க இருந்து தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் நமக்கு தெரியும் இல்ல மாதாஜி, ததாதி பிரின்சிபல் சொல்லிட்டு 50% வந்து பாத்தீங்கன்னா தன்னோட சொந்தக்காரர்களுக்கு கொடுக்குறாங்க. 25% வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு கொடுக்குறாங்க. 25% தன்னுடைய பர்சனல் இதுக்கோசம் வச்சுக்கிறாரு. ஓகேவா? சோ இது மாதிரி வச்சுட்டு என்ன பண்றாரு, இப்ப ரூபா அனுப்பமா கிளம்பிடுறாங்க விருந்தாவனத்துக்கு. இப்போ வந்து சனாதனா வந்து எங்க இருக்காரு, ராம்கேலியில இருக்கிறாரு. அவருக்கு என்னன்னா வேலைக்கு போறதுக்கு பிடிக்கல. சோ அதனால வந்து நீ போப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே இருக்காரு. அதாவது சிக் லீவ் எடுத்துக்கிறாரு. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நவாபோ வந்து விடுற மாதிரி இல்ல. சரி இவங்க எல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களுக்கு நிறைய திறமை இருக்கு, நல்ல வேலை செய்யறவங்க. அதனால எந்த விதத்தையும் அவர் விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல. அதனால அரசாங்க மருத்துவரை அனுப்புறாரு. ஓகேவா? அரசவையில இருக்க மருத்துவரை அனுப்புறாரு. அவர் போயிட்டு வராரு. ஒண்ணும் இல்லைங்க, அவர் நல்லாதான் இருக்காருன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இவரு ஒரு 2 நாள் கழிச்சு போறாரு. பார்த்தா பாகவதோட எல்லாம் உட்காந்துட்டு பாகவதம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு அப்படின்னு கேக்குறாரு. இல்ல நான் அப்படின்றாரு. நீ வா கிளம்பின்றாரு. இல்ல இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல நீங்க 2 பேரும் எனக்கு வந்து ரொம்ப துரோகம் பண்றீங்க. என்னோட பிளான் எல்லாம் கெடுத்துடுறீங்க நீங்க. நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல கத்துறாரு. இல்லைங்க நாங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு சனாதனன் சொல்றாரு. அப்ப வந்து நீ வந்து என்ன வந்து இந்த கௌட தேசத்திலேயே இருக்கிற, நீ வந்து என்னை எதிர்த்து பேசுறான்னு அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க அரசர் இல்லையா, நீங்க என்ன வேணும்னாலும் பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து அவர் வந்து என்ன ஆறாருன்னா கைது பண்றாரு, சிறை கைது பண்றாரு. இப்ப இவங்களோட மனசு அந்த பாதுஷா கைது பண்ணி அரச ஜெயில வைக்கிறாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட மனோபாவனையை நம்ம யோசிக்கணும். சனாதனன் நினைக்கிறாரு, உனக்கோசம் நான் வந்து பிராமண ஜாதியில இருந்து மதம் மாறி உனக்கோசம் வந்து நான் வேலை செஞ்சேன், பாவகரியமான செஞ்சேன். அதனால வர சம்பாதத்துலதான் நான் வாழ்ந்துட்டு வந்தேன். உனக்கு இவ்வளோ தொண்டு பண்ண நீ என்ன இப்படி பண்றியேன்னு சொல்லிட்டு சனாதனோட மனசு. அரசனுடைய மனசு என்னன்னா, நீ வந்து எப்படியோ இருந்த, உன்னை தூக்கி வச்சு நான் உனக்கு ஒரு ஆஹ் உயர்ந்த பதவி கொடுத்தேன், சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தேன், 1000 பேர் உன் கீழ வேலை செய்யறாங்க, உனக்கு ஒரு பெரிய மாளிகையை கொடுத்தேன், நீ வந்து எனக்கு என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருடைய மனநிலைகள் புரியுதுங்களா? சோ ஒருத்தர் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணிக்கிறாங்க. அவங்கவுங்க நினைச்சுக்கிறாங்க நான் கரெக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இதுக்கு நடுவுல அரச கைது பண்ணி வைக்கிறாங்க இல்லையா? அப்ப ரூபா வந்து ஒரு கோடட் மெசேஜ் அனுப்புறாரு. இது மாதிரி வந்து பிருந்தாவனத்துக்கு போறாரு இவரு சைத்தன்ய மகாபிரபுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் கொஞ்சம் காசு வச்சிருந்தாரு இல்லையா, அந்த காசை வந்து ஒருத்தர் மூலியமா சனாதன கையில கொடுத்து அனுப்புறாரு. ஓகேவா? சனாதன கையில கொடுக்குறாரு. அப்ப வந்து அங்க இருக்கிற ஜெயிலர் கையில வந்து அவர் வந்து சொல்றாரு, நான் உனக்கு 700 பொற்காசுகள் கொடுக்குறேன், என்ன ரிலீஸ் பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. பாரு நீ இந்த காசை வச்சு நீ வந்து உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லைன்னா மெக்காக்கு போயிட்டு வரலாம், புனித இடம் இல்லையா முஸ்லிம்ஸ்க்கு. போயிட்டு வரலாம், நீ கவலைப்படாத. நான் வந்து என்னோட காலை கடன்களுக்கு போனேன், அப்படியே நதியில வந்து விழுந்துட்டேன் தெரியாம. என்ன முயற்சி பண்ணீங்க காப்பாத்துறதுக்கும் என் உடம்ப மீட்கிறதுக்கும் முடியல அப்படின்னு சொல்லிடுங்க. அரசர் ஒன்னும் சொல்ல மாட்டார், நான் எப்பயுமே திரும்பி வரமாட்டேன், நீ பத்தி கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, இருக்கிற பொற்காசுகள் எல்லாம் அவர் முன்னாடி கொட்டுறார் ஜெயிலர். ஜெயிலரும் அந்த பொற்காசுகள் எல்லாம் பார்த்த உடனே வந்து மனசு மாறிடுறாரு. ஓகே சரி நீங்க போங்கன்னு சொல்லிட்டு. சனாதனன் என்ன பண்றாரு, அவர் கூட ஒரு வேலைக்காரன் வர்றாரு, ஈசான்னு சொல்லிட்டு அவர் பேரு. சோ நான் நார்மலா ஒரு ரோடு சைடு போனேன்னா என்ன வந்து இவங்க எல்லாம் புடிச்சிருவாங்க, அதனால காடு வழியா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதையில போறாங்க. காடு மேடு முள்ளுமா இருக்குது, எல்லாம் துணியெல்லாம் கிழிஞ்சி எப்படியோ கஷ்டப்பட்டு போறாங்க. அங்க பார்த்தா ஒரு லாட்ஜ் மாதிரி இருக்குது. அந்த லாட்ஜ்ல தங்குறாங்க. அந்த ஓனர் கூட ஒரு ஜோசியக்காரன் இருக்கார். அந்த ஜோசியக்காரனுக்கு இவங்களுக்கு தெரியுது இவங்க வந்து தங்க காசுகள் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஓனருக்கு சொல்றான், சரி இவங்களை கொன்னுட்டு அந்த காசை எடுத்துக்கணும் நம்மன்னு அவங்க பிளான் பண்றாங்க. அவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா உபசரிக்கிறாங்க, நல்லா இனிமையா பேசுறாங்க. சனாதனுக்கு டவுட் வந்துருச்சு, இது என்னடா இவங்கள நம்பல, இவங்கள நல்லா பாத்துக்கிறாங்களே, என்ன காரணம்னு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அவரு கூட வந்த ஈசான் அவர் கேக்குறாரு, ஏதாவது வச்சிருக்கியாடான்னு அப்படின்னா, ஆமான்னு அப்படின்றார். மரியாதை ஒழுங்கு மரியாதை எடுறா, நம்ம உயிருக்கே ஆபத்து வரப்போகுது, எடுத்து வை வெளியான்னு அப்படின்ட்டாரு. எடுக்கிறான், அப்புறம் கொடுத்துடுறாங்க.
அவங்க ஃபர்ஸ்ட் ஒத்துக்கு வேண்டான்னு சொல்றாங்க, அப்புறம் வாங்கிக்கிறாங்க. நீங்க குடுக்கலைன்னா நாங்க உங்களை கொல்றோம்ன்ற பிளான்ல இருந்தோம்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அது சரி நாங்க வாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு வழிய கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க. ஓகேவா? காமிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போய் சைத்தன்ய மகாபிரபு இருக்கிற இடத்துக்கு போறார். ஓகேவா? சோ நடுவுல வந்து இந்த ஈசான் பேர்ல சனாதனாக்கு டவுட் வருது. ஏதாவது வச்சிட்டு இருக்கியாடான்னு அப்படின்னு கேக்குறான். ஆமா, ஒரு காயின் வச்சிருக்கேன், ஒரு தங்க காயின் வச்சிருக்கிறேன் அப்படின்றாரு. ஏன்டா இப்படி பண்ற? அது வந்து தங்க காயின் நமக்கு வந்து நம்மள வந்து பணமாக்கிடும்டா, உனக்கு என்ன சீரியஸ்னஸ் தெரியலையான்னு அப்படின்னு கேக்குறாரு. சரி பரவாயில்ல, நீ வந்து ஊருக்கு போ, உனக்கு வந்து இன்னும் பொருள் மேல பற்றுதல் இருக்கு, எனக்கு அந்த பொருள் மேல பற்றுதல் இல்ல. பொருள் மேல பற்றுதல் இருந்தா பிருந்தாவனத்துக்கெல்லாம் போக முடியாது. கிருஷ்ணர் மேல பற்றுதல் இருந்தாதான் நம்மளுடைய பயணம் பிருந்தாவனத்தை நோக்கி போகும். நான் எப்படி போறேன், நீ அப்படி போடான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. ஓகேவா? சோ இந்த மாதிரி கிழிஞ்ச துணியில போறாரு. போயிட்டு சந்திரசேகர் வீட்டுல முன்னாடி நிக்கிறாரு. அங்க உள்ள வந்து சைத்தன்ய மகாபிரபு உட்கார்ந்துட்டு அவங்க அசோசியேட் கூட பேசிட்டு இருக்காங்க. அப்ப சொல்றார், போயிட்டு ஒரு சிறந்த வைஷ்ணவ வந்திருக்காரு, போய் கூட்டிட்டு வாங்கன்னு. சந்திரசேகரும் போறாரு. வெளிய பார்த்தா யாரும் இல்ல. ஒரு அழுக்கு துணி, கிழிஞ்ச துணியை போட்டு தாடியும் முடியுமா ஒருத்தர் இருக்காரு. மாத்திரம் பார்த்துட்டு அவர் போயிடுறாரு. உள்ள யாரும் இல்லைன்னு சொல்றாரு, வைஷ்ணவர் யாரும் இல்லைன்னு அப்படின்னு. அவருடைய மனக்கற்பனை எப்படி, ஒரு நல்ல வந்து காவி துணியோ இல்ல வல்ல நீட்டா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு திலக் வச்சுட்டு இருக்கோம், அதுதான் வைஷ்ணவான்னு சொல்லிட்டு. பட் இங்க வந்து சொல்றாரு, இல்ல நீ போ மறுபடியும் பாருன்னு அப்படின்னு சொல்றாரு. இல்ல ஒரு முஸ்லீம் மான் தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அவரை தான் போய் கூட்டிட்டு வாப்பான்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து கூட்டிட்டு வந்த உடனே இவர் போயிட்டு அவரை ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு. சோ இங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மனுஷங்க வந்து மேலதான் பாக்குறாங்க, நம்ம என்ன மாதிரி உடை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கடவுள் என்ன பாக்குறாரு, நம்ம உள்ளத்தை பாக்குறாரு. இந்த டிஃபரன்ஸ் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சோ கடவுள் நம்ம உள்ள எவ்வளவு அழுக்கு வச்சிருக்கோம், எவ்வளவு சுத்தமா இருக்கோன்றத வந்து முக்கியத்துவம் கொடுக்குறார். ஓகேவா? சோ இதுக்கு இதுக்கு இந்த இடத்துல அது புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு சிம்பிளா உதாரணம் கதை பாத்தீங்கன்னா, கனகதாசருக்கு வந்து அவருடைய குரு சொல்றாரு. கனகதாசர் மத்த சிஷ்யர்களுக்கு எல்லாம் வந்து கட்டளை இடுறார், நீங்க எல்லாம் இந்த பானையெல்லாம் எடுத்துட்டு போய் கழுவிட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அபிஷேகம் பண்ணணும், அதனால பால் தயிர் அதெல்லாம் வைக்கணும், போய் அந்த பானையை கழுவிட்டு வாங்க கலசத்தன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் கழுவி 10 நிமிஷம் தான் கொடுத்துருப்பாரு. எல்லாம் கழுவி எடுத்துட்டு வருவாங்க. எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா நல்ல பளீர்னு இருக்கும் நல்லா. பட் கனகதாசுக்கு பாத்தீங்கன்னா கருப்பாவே இருக்கும், அழுக்கு போயிருக்காது வெளியா. பட் உள்ள பாத்தீங்கன்னா கிளீனா இருக்கும். அப்ப வந்து யாரு ஸ்மார்ட்னு அப்படின்னு கேட்பாரு. கனகதாசனா சரியான வேலையை செஞ்சான் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளத்தை நீங்க என்ன வச்சாலும் எங்க ஏன்பா நீ வெளியே கிளீன் பண்ணலன்னு அப்படின்னு கேட்பாரு. நீங்க கொடுத்தது 10 நிமிஷம் ஐயா, அதுல வந்து நான் உள்ளதான் வந்து சுத்தம் பண்ணேன். ஏன்னா நீங்க பாலோ தயிரோ நெய்யோ தேனோ கொடுத்தீங்கன்னா உள்ளதானே போட போறோம், உள்ளதான் சுத்தமா இருக்கும். அதனாலதான் வந்து நான் உள்ள சுத்தம் பண்ணேன், வெளியே சுத்தப்படுத்துறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கலன்னு சொல்றாரு. அதனாலதான் அவர் வந்து சபாஷ் நீ சரியா பண்ணன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். ஓகே, நம்ம கூட இத்தனை நாள் நம்ம கேட்டு கேட்டு என்ன பண்ணணும், வெறும் அக தூய்மையை எடுத்துட்டு வரணும். சரிங்களா? சோ இதெல்லாம் நம்ம வாழ்க்கை பாடமா இந்த இடத்துல நம்ம கத்துக்கணும். ஓகே. சோ அதுக்கு அடுத்தது சனாதனாக்கு வந்து பாத்தீங்கன்னா, அவரு இங்க வந்திருக்காரு இல்லையா ஊருக்கு. அப்ப வந்து அவருடைய பிரதர் இன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான காஸ்ட்லியா இருக்கிற ஒரு பிளாங்கெட்டை கொடுப்பாரு. அவரும் வந்து அந்த துணியெல்லாம் பாத்தீங்கன்னா இவர் கொடுப்பார், சந்திரசேகர் வந்து இதுக்கு நடுவுல என்ன ஆகும்னா அவங்க வீட்டுக்கு வராரு இல்லையா, ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு. உள்ள தூய்மையை பாக்குறாரு. கடவுள் சொல்வார், அவர் வந்து ரொம்ப டயர்டா வந்திருக்காரு, அவர் போயிட்டு ஷேவ் எல்லாம் பண்ணிட்டு முடியெல்லாம் கட் பண்ணிட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வர சொல்லி குளிச்சுட்டு வாப்பான்னு அப்படின்னு சொல்லுவாரு. குளிச்சுட்டு வந்தா புது துணி கொடுப்பாங்க, எனக்கு புதுசெல்லாம் வேணாம், எனக்கு பழைய துணி கொடுங்கன்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கையில இருந்து வாங்கிப்பார். அந்த பழைய துணி போட்டுட்டு வருவாரு. அப்புறம் உட்காந்து சைத்தன்ய மகாபிரபுவோட சாப்பிடுவாரு. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அவங்க பிரதர் இன்ல வந்து அந்த பிளாங்கெட் கொடுப்பார், போர்வை கம்பளிய. அது வந்து நல்ல காஸ்ட்லி, பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இவர் அதை போத்திட்டு மதுக்கரை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. பட் சைத்தன்ய மகாபிரபுவை மீட் பண்ணும் போதெல்லாம் அவர் வந்து அந்த பிளாங்கெட்டைய போர்வையே பார்த்துட்டே இருப்பார். இது வந்து சனாதனுக்கு தெரியுது, என்னடா இவர் இந்த பிளாங்கெட்டையே பாக்குறாருன்னு அப்படின்னு சொல்லி. அப்புறமா தான் புரியுது, இது ஒரு காஸ்ட்லி பிளாங்கெட், நான் ஒரு சன்னியாசி, இதை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது தெரிஞ்ச உடனே இமிடியேட்டா போய் நதிக்கரையில வந்து ஏரிக்கரையில எல்லாம் வந்து இந்த வண்ணா எல்லாம் துணியெல்லாம் துவைப்பாங்க இல்லையா, அங்க வந்து சில ஏழ்மையானவங்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்க கையில சொல்றாங்க, இந்தப்பா உன்னோட கிழிஞ்சு போன அந்த போர்வையை கூட, என்னோட போர்வையை நீ எடுத்துக்கோணும்.
என்ன சாமி நீ என்ன கிண்டல் பண்றியா, யாராவது அப்படி எடுப்பாங்களா அப்படிங்க. இல்லப்பா நான் சீரியஸா தான் சொல்றேன், நீ அந்த போர்வையை கூட இந்த போர்வையை எடுத்துக்கோணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாரு. அப்புறம் வந்து சனாதனனை வந்து சைத்தன்ய மகாபிரபு பாக்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷம் ஆகுது. ஓகே நீ வந்து டிப்பிக்கல் சன்னியாசி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து எது மேலயும் சன்னியாசின்றவங்க எது மேலயும் பட்டுதல் இருக்கக்கூடாது இல்லையா? அப்ப ஜனங்க என்ன சொல்லுவாங்க, நீ மதுக்கரைக்கு போற, போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸோ கோமண துணி, மேல போட்டிருக்கிறது வந்து ஒரு உயர்ந்த விலை உள்ள ஒரு போர்வையை போட்டுட்டு இருக்க. அது வந்து பாத்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க? நம்ம ஜனங்களுக்கு என்ன சொல்லணும், எதுவுமே வந்து நம்மளுடைய பிஹேவியர்ல இருந்து வந்து சரியான விஷயத்த அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்மள பார்த்துதான் ஜனங்க நம்ம யாருன்றத வந்து எடை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. சோ இதுல வந்து அவர் கிளியர் கட்டா இருந்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்றோமோ அதை வந்து பிரதிபலிக்கணும். சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் இல்லையா? எவ்வளவு அளவுக்கு குறைச்சிட்டு அவர் பாத்தீங்கன்னா மினிஸ்டரா இருந்தவர் வந்து இப்போ கோமண துணி போட்டுட்டு இருந்தாரு. இந்த ஒரு கம்பளினால அவருக்கு வந்து ஆஹ் கீழே விழுந்துடக்கூடாது அவருடைய பொசிஷன் சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு இந்த கரெக்ஷன் பண்றாரு. சோ நம்ம வந்து கிளியரா இருக்கும். எதுல கிளியரா இருக்கும்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, நம்மளுடைய நாம சாண்டிங்ல. ஓகே, நாம ஸ்மரணத்துல கிளியரா இருக்கணும். அப்புறம் நித்தியம் பாகவதம் படிக்கணும். அப்புறம் விரதங்களை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இதுக்கு என்ன அருகதை தகுதின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பண்ற விஷயத்துல வந்து நம்ம கன்சிஸ்டன்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தா பாரு உனக்கு எவ்வளவு கருணை, கிருஷ்ணர் காரணமற்ற கருணை உன் மேல காமிச்சிருக்காரு. அப்புறம் பாரு உன்னை வந்து சைத்திய குருவா கிருஷ்ணர் இருந்து வழி நடத்துறாருன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் யார் சொல்றது பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு சனாதனுக்கு சொல்றாரு. ஓகேங்களா? சோ கடவுள் உன் மேல ரொம்ப கருணையா இருந்து வழி நடத்துறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு என்ன பழக்கம் இருக்கும்னா, கோவர்தனகிரி பண்ணிட்டு தான், கிரிவலம் பண்ணிட்ட பிறகுதான் அவர் வந்து மதுக்கறி பண்ணி அப்புறம் சாப்பிடுவார். ஓகேவா? எப்பவுமே அது வந்து நமக்கு தெரியும், கோவர்தன மலை பரிக்கிரமம் பண்ணணும்னா 24 கிலோமீட்டர். அது வயசு ஆக ஆக அவருக்கு கஷ்டம் ஆகுது. அப்படி இருந்தா கூட அவர் விட மாட்டேன்றார். கடவுளே சொல்றாரு நீ விட்டுடுப்பா வேணான்னு அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பரிக்கிரமம் பண்றாரு. அப்புறம் என்ன பண்றாரு, இந்த கோவர்தன மலையில இருந்து ஒரு கல்லை எடுத்துட்டு அது மேல அவர் வந்து நிக்கிறாரு. அவருடைய புல்லாங்குழல் வாசிக்கிறார். அப்ப புல்லாங்குழல் வாசிக்க அந்த சத்தத்தினால என்ன ஆகுதுன்னா அந்த கல்லு வந்து மெல்ட் ஆயிடுது. மெல்ட் ஆகி அவருடைய பாத சுவடு வந்து அந்த கால் மேல, பாத சுவடு வந்து அந்த கல் மேல விழுது. அப்புறம் பசுக்களுடைய கால் தடங்கள் அது மேல விழுது. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய புல்லாங்குழல் பிரிண்டும் அது மேல இருக்கு. இந்தாங்க இதை நீங்க வச்சுட்டு இதை 4 முறை பிரதட்சணம் பண்ணுங்க. அப்ப வந்து கோவர்தன மலையை பிரதட்சணம் பண்ண அளவுக்கு வந்து சமமாகும். நீங்க போகாதீங்கன்னு சொல்றாரு. அது இன்னும் அந்த சிலா வந்து பாத்தீங்கன்னா ராதா தாமோதர டெம்பிள்ல இருக்கு பிருந்தாவனத்துல. நம்ம போனா வந்து அதை பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இவங்க வந்து மதுக்கறி எல்லாம் பண்ணும்போது பிக்ஷா எல்லாம் பண்ணும்போது அங்க இருக்கிற ஜனங்கள் கிட்ட வந்து ரொம்ப நல்லா பேசுவாருங்க. துவாரகா வாசிகள் கிட்ட எல்லாம் அவங்களுக்கு வந்து இவங்கன்னா ரொம்ப பிடிக்குமா. இவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி வந்து பால் தயிர் எல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எவ்வளவு அளவுக்கு கம்யூனிகேஷன் ஸ்வீட்டா இருக்குமா அவங்களுக்கும் இந்த விரஜவாசிகளுக்கும். நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க, அவங்க ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சொல்யூஷன் எல்லாம் சொல்லுவாருங்க. இது மாதிரி எல்லாம் அவங்க வந்து வாழ்ந்துட்டு வந்தார். ஓகேவா? சோ இந்த சனாதனனுடைய சில ஹரே கிருஷ்ணா கேட்டுட்டு இருக்கீங்களா? கேக்குறோம் மாதாஜி. கேக்குறோம் மாதாஜி. மாதாஜி கேக்குறோம். மெய் மறந்து இருக்கும். ஓகே சூப்பர். ஹரே கிருஷ்ணா. அதுதான் வேணும். அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முறை என்ன ஆகுதுன்னு இங்க வந்து ஒரு ஸ்டோரி சொல்றேன். அது வந்து 2 விதமா சொல்றாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மதன கோபாலான்னு சொல்லிட்டு ஒரு விக்கிரகம் கிடைக்குது. அதுக்கு வந்து சில சில மாற்று கருத்துக்கள் இருக்கு. அத வந்து சொல்றேன் பாருங்க. அவர் வந்து ஒரு வீட்டுல வந்து மதுக்கறி பண்ணும்போது அந்த அம்மா வந்து சாதம் போடும்போது அந்த அரிசி பானையில இருந்து அந்த விக்கிரகம் வந்துடுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த மதன கோபால எவ்வளவு நல்லா பாத்துக்கினேன், இவர் பாருங்க உங்ககிட்ட வந்துடுறாரு, நீங்க போய் அவருக்கு வந்து எல்லா பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? இது ஒரு ரீதி, இது ஒரு விதம்னு வச்சுக்கோங்க. இன்னொரு விதத்துல வந்து என்ன ஆகுதுன்னா
சில பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த விரஜவாசி இல்லையா, அந்த காடுல வந்து பசங்க எல்லாம் கொஞ்சம் விளையாடுறதெல்லாம் இருக்கும். அது மாதிரி விளையாடிட்டு இவர் வந்து நதிக்கரையில, யமுனா நதிக்கரையில போகும்போது மகாபோன்ற ஒரு இடத்துல வந்து பாக்குறாரு. இந்த குட்டி பசங்க எல்லாம், மாடு மேய்க்கும் சிறுவர்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. ஓகே. அதுல ஒரு பையன் வந்து, நான் உங்ககிட்ட உங்க கூட வரணும்னு அப்படின்னு சொல்றாரு. இல்லடா, நீ என் கூட வந்து என்னடா பண்ணுவேன், நான் இருக்கிறதோ ஒரு குடிசையில, நீ வந்து என்ன பண்ணுவ, நான் ஏதோ கிடைக்கிறத சாப்பிடுறேன், நீ எப்படிடா வருவ, வேணாடான்னு அப்படின்னு சொல்ற. நான் வந்து உலர்ந்து போன சப்பாத்தி ஏதோ வச்சுதான் நான் சாப்பிடுவேன், வேணாம் உனக்கு கஷ்டம் இருக்கும், நீ போடான்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பார்த்தா இல்ல இல்ல, நான் உங்க கூட இருக்கணும்னு அடம் படுறான். அப்புறம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு அப்ப அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கனவுல அந்த பையன் வருவான். எந்த பையன் அந்த விளையாடுற இடத்துல பார்த்தோமோ அதே பையன் வருவான். அப்புறம் பாத்தீங்கன்னா அவர கைய புடிச்சிட்டு, நான் உங்களுக்கோசம் வெயிட் பண்றேன், என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவாரு. இது என்னடா கனவு இப்படி வந்துச்சேன்னு அந்த கனவுல இருந்து டப்புன்னு எழுறாரு. எழுந்து அந்த குடிசையில இருந்து வெளியே வர்றாரு. அங்க பாத்தீங்கன்னா விக்கிரகம், அழகான ஒரு விக்கிரகம். அந்த மதன கோபால விக்கிரகம் இருக்குமா. சரி, அத தூக்கிட்டு வந்து, அது ரொம்ப அழகா இருக்குமா, நல்ல ஸ்மைலோட இருந்து, சரி அத தூக்கிட்டு வந்து அவர் வந்து ம், அந்த அவர் இருக்க குடிசையிலே உட்காந்துட்டு அதுக்கு சேவையெல்லாம் பண்றாரு. இவருக்கு வந்து 4 கட்டளை கொடுத்திருப்பாரு நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு. அது என்னென்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க போயிட்டு விருந்தாவனத்துல போயிட்டு அங்க இருக்கிற கோயில்கள் எல்லாம் வந்து புதுப்பிங்கன்னு அப்படின்னு சொல்வார். ஓகே. கோயில்ல வந்து புதுப்பிங்க, சாஸ்திரங்களை எழுதுங்க அப்படின்னு சொல்வார். ஓகே. அப்புறம் கடுத்த எழுதின சாஸ்திரத்துல ஹரே எல்லா கிருஷ்ணா மாதாஜி. இது ஒன்லி சனாதனரோட எக்ஸ்பீரியன்ஸா ரூப கோஸ்வாமியோடதுமா? இல்ல, நான் இப்ப பேசுறது ஃபுல்லா சனாதனரை பத்தி தான் சொல்லிட்டு ஓகே இருக்கேன். ஓகே ஓகே மாதாஜி. ஓகேவா. சோ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க போயிட்டு எல்லாம் வந்து கோயில வந்து எக்ஸ்கவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. எக்ஸ்கவேட் பண்ணுங்க அப்படின்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் எழுதுங்க, சாஸ்திரங்கள்லாம் எழுதுங்க அப்படின்றாரு. சாஸ்திரங்கள்லாம் எழுதுங்கன்னு சொல்றாரு. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு அவரு, நான் எங்க பேசிட்டு இருந்தேன், இது பண்ணாரு இல்லையா. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மதுக்கறி பண்றதுல என்ன கிடைக்குதோ வீட்டுல அவங்கவுங்க என்ன குடுக்குறாங்களோ, அந்த சில பேர் எல்லாம் மாவு கொடுப்பாங்களாம். அந்த கோதுமை மாவை எடுத்துட்டு வந்து ஆஹ் அது கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு, அங்க இருக்கிற காடு இல்லையா, மரப்பட்டைகள்லாம் கிடைக்கும், அதுல வச்சு சுட்டு சுக்கா ரொட்டி மாதிரி கடவுளுக்கு அர்ப்பணிப்பாங்க. இவங்களும் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அப்பா எனக்கு இதெல்லாம் வேணாம், இதுல உப்பு கூட இல்ல, நான் எப்படி சாப்பிடுறது, எனக்கு கொஞ்சம் டேஸ்டா ஃபுட்டு கொடுன்னு அப்படின்னு கேட்பாராம். அச்சோ அப்பா, என்னால அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு நீ உப்பு கேப்ப, நாளைக்கு நெய் கேப்ப, இதெல்லாம் என்னால முடியாது. எனக்கு சனாதனா வந்து நான் சைத்தன்யர் வந்து வேலை கொடுத்திருக்காரு, என்ன 4 வேலை செய்ய சொல்லியிருக்காரு. ஒண்ணு கோயில வந்து மீன்ஸ் மறைஞ்சிருக்கிற கோயில எல்லாம் வந்து புதுப்பின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து அங்க வந்து விக்கிரக ஆராதனை பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. பக்தி பக்திக்கு சம்பந்தமான புக்ஸ் எல்லாம் எழுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த இதெல்லாம் போய் எல்லாருக்கும் பரப்பு, ரூல்ஸ் ஆஃப் டிவோஷனல் லைஃப் பரப்புன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இதுக்கெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தா வந்து என்னால முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. பட் மனசுக்குள்ள அவருக்கு ஒரு கவலை, என்னால வந்து கடவுளுக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஏதாவது காசு கிடைச்சிச்சுன்னா நான் போயிட்டு உப்பு எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். சோ இன்னும் கொஞ்சம் மதுக்கறி பண்ணா வந்து நான் போயிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிடைக்கும், அதுக்கெல்லாம் டைம் இல்லைல்ல என் கையில அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு. சோ இந்த மனசை வந்து அவர் புரிஞ்சுக்கிறார் கிருஷ்ணர் இல்லையா. அப்ப வந்து என்ன பண்றாருன்னா, அந்த பக்கம் வந்து ஒரு வசதியா இருக்கிற ஒரு சத்திரியனை அனுப்புறாரு. அவர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணதாசா கபூர். ஓகேவா. அவர் என்னன்னா பிசினஸ் பண்றாரு, மதுரைக்கு வந்து பிசினஸ் பண்றாரு. அவருக்கு என்ன ஆச்சு, ஒரு முறை அந்த படகு வந்து அந்த யமுனால வந்து தண்ணி இல்லாதனால அந்த மண்ணுல போயிட்டு அங்க நதியில வந்து என்ன சொல்றது, களிமண் இருக்கும் இல்லையா, சிக்கிக்குது அந்த படகு. எத்தனையோ பேர் முயற்சி பண்றாங்க, அந்த படகை வந்து சரக்கு கப்பலை வந்து தூக்கத்துக்கு முடியல. அந்த படகு ஃபுல்லா நிறைய ஸ்பைசஸ் எல்லாம் வச்சிருக்காரு. ஓகேவா. எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்க, முடியல. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, அந்த குடிசையில வந்து சனாதனா இருக்காரு, அவர் போய் கேளுன்னு அப்படின்றாரு. இவரு அந்த பிசினஸ் மேனும் வந்து பாக்குறாரு, சனாதன கோசாமியும் வந்து ஒல்லியா குச்சி மாதிரி இருக்காரு, கோமணம் மாத்திரம் போட்டுட்டு இருக்காரு. பார்த்து இவரு வந்ததுனால அவருக்கு அவர்கிட்ட இருக்கிற ஒரு பாய கொடுக்குறாரு, உட்கார சொல்றாரு. என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயான்னு கேக்குறாரு.
நீ என்னப்பா என் கையில ஆசீர்வாதம் கேக்குற, நானே ஒரு பிச்சைக்காரன், என் கையில ஒண்ணுமே இல்ல அப்படின்றார். இல்ல எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும். இது மாதிரி என்னோட படகு வந்து சரக்கு எடுத்துட்டு வந்த படகு வந்து இது மாதிரி சிக்கிடுச்சு யமுனை கரையில. எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. என் கையில ஒண்ணும் இல்ல. அங்க உள்ள இருக்கான் பாரு மதன கோபாலு, அவன் கையில பிரார்த்தனை பண்ணிக்கோ, அவனுடைய கருணையை வேண்டுன்னு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவரும் போவார். என்னோட பிசினஸ் எல்லாம் வந்து நல்லா ஆயிடுச்சுன்னா என்ன வருமானம் வருதோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அங்க வந்து நல்ல மழை பெய்யும். மழை பெஞ்சு அது என்ன ஆகும்னா அந்த சிக்கி இருக்கிற படகு வந்து மெல்லமா மேல ஏறும். அப்புறம் அவர் வந்து பயணத்தை முன்னாடி போவாரு. எல்லாத்தையும் வித்துட்டு வருவாரு. நிறைய லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவாருன்னா சனாதன கோஸ்வாமி கையில வந்து கொடுப்பார். நீங்க வந்து ஒரு கோயில் கட்டுங்கன்னு சொல்லிட்டு. அவருக்கும் அந்த மனசுல கவலை இருந்துச்சு இல்லையா, என்னோட குடிசையில வச்சிருக்கேன், ஒழுங்கா சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவருடைய விருப்பத்தை கடவுளே பாருங்க எவ்வளவு அளவுக்கு பிளான் பண்ணி எல்லாம் முடிச்சு கொடுக்குறாரு. சோ வந்து அப்போ வந்து நல்ல ஒரு கோயில் கட்டி இது பண்றாங்க. ஓகேவா? சோ இது ஒரு லீலை. ஓகே. சோ அதுக்கு அடுத்தது இன்னொரு லீலை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் வந்து இந்த சனாதன கோசாமி ரூப கோசாமி என்ன பண்றாங்க, டிஸ்கஸ் பண்ணாங்க. 2 பேர் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரூபா சொல்றாங்க, அந்த ராதாராணியோடைய பின்னல் ஜடை வந்து எப்படி இருக்கும்னா கருண்ட கருண்ட கருநாகம் மாதிரி ஒரு படம் எடுத்த பாம்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் சொல்லுவார் சனாதன் அப்படி என்னப்பா ஒரு விஷ ஜந்துவை போய் கம்பேர் பண்றிய நீ, இது நல்லா இல்லன்னு அப்படின்ற மாதிரி சனாதனன் யோசிப்பார். இதை யோசிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருப்பார். அப்போ மத்தியானம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராதா குண்ட வருவாங்க. அப்ப அங்க பக்கத்துல இருக்க மரத்தாண்ட வந்து பாத்தீங்கன்னா சில பிரஜ கோபி ஸ்ரீ பெண்கள் எல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. இவர் வந்து அந்த பெண்களை பாக்குறாங்க. சின்ன சின்ன பெண்கள், ஓகேவா, சின்ன பசங்க, பெண் பிள்ளைகள் பாப்பாங்க. அவரு வந்து அந்த தலை மேல வந்து பாம்பு இருக்கிற மாதிரி தெரியும். இவரா கத்திட்டு போறாரு, ஏன் பாப்பா அங்க வந்து உங்க தலை இருக்கு, கிட்ட வந்து பாம்பு இருக்கு, உஷாரு உஷாரு பத்ரோன்னு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அங்க போவாரு. பார்த்தா அந்த பசங்க எல்லாம் பொண்ணுங்க எல்லாம் சிரிச்சுட்டு டக்குன்னு மறைஞ்சிருவாங்க. அப்பதான் அவருக்கு புரியுது இதெல்லாம் வந்து ராதாராணி அவங்களோட மஞ்சரிசு சகியோட வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த கூந்தலை வந்து டிஸ்கிரைப் பண்ணாரு இல்லையா ரூப கோசாமி, பாம்பு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. அத வந்து ராதாராணியே தன்னுடைய கருணையினால அது கரெக்ட்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு போறதுக்கோசம் வந்திருக்காங்க. அப்போ வந்து ரூபா எவ்வளவு கரெக்டா பண்ணா, நான் தான் தப்புன்னு சொல்லிட்டு சனாதனன் வந்து உணர்வார். ஓகேவா? இது ஒரு லீலை. இன்னொரு முறை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு, இன்னும் வந்து நான் விரதம் இருந்து கடவுளை வந்து ஞாபக ஜபம் பண்ணணும்னு சொல்லிட்டு பாவன சரோவர் கிட்ட வந்து உட்காந்துட்டு தவம் பண்ணிட்டு இருப்பார், மெடிடேஷன் பண்ணிட்டு இருப்பார். இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாளா சாப்பிடாம இருக்கிறதுனால கடவுள் வந்து ஒரு குட்டி பையன் மாதிரி மாடு மேய்க்கும் சிறுவனா வந்து அவருக்கு வந்து பால் கொடுக்குறாரு. அவர் வந்து உனக்கு நீ ஏன் இங்க வந்த, உனக்கு எப்படி தெரியும்னா, இல்ல பிரஜவாசிங்களை சொன்னாங்க நீங்க இங்க இருக்கீங்க, நீங்க ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட பிருந்தாவனத்துல யாரும் இப்படி எல்லாம் சாப்பிடாம எல்லாம் இருக்கக்கூடாது, அதனாலதான் எங்க அம்மா வந்து கொஞ்சம் பால் கொடுத்துட்டு வான்னு அப்படின்னு சொன்னாங்க. சரி இருப்பா, இந்த பாலை ஊத்திட்டு இந்த பாத்திரத்தை குடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல இருக்க மாட்டார். அப்புறமா தான் அந்த அழகான ஸ்மைலு, அழகான தோற்றத்தெல்லாம் பார்த்து அவருக்கு தெரியும், ஓ வந்திருக்கிறது சாட்சாத் பகவானுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ரொம்ப கவலையாகும். அச்சச்சோ, நான் கடவுளுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு தானே இங்க வந்திருக்கேன். பட் இங்க பாரு எனக்கு சேவை செய்யறதுக்கு அவரு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கவலைப்படுவார். இனிமேல் நான் வந்து விரதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப வெளியே வந்து அங்கங்க கொஞ்சம் மதுக்கறி பண்ணி அங்க கிடைக்கிற அந்த பழங்கள் காய்களை வந்து சாப்பிடுவார். ஓகேங்களா? சோ இது ஒரு லீலை. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு லீலையை சொல்றேன். ஒரு நாள் வந்து அவர் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆஹ் அந்த பிருந்தாவனத்துல நிறைய காடுகள் இருக்கும் இல்லைங்களா, அங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு இடத்துக்கு போறாரு, சக்லேஸ்வரான்னு சொல்லிட்டு. அந்த இடம் அங்க வந்து யாரு இருக்குதுன்னா சிவன் இருக்கார். சிவன் இருக்கிறாரு. அந்த கரையாண்ட உட்காந்துட்டு அவர் வந்து நாம ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? நாம ஜபம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அங்க வந்து கொசு வந்து நிறைய ஜாஸ்தி இருக்குது. அந்த கொசு ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த கொய்யின்னு சவுண்ட் இருக்கும் பாருங்க, அந்த கொசுனால ரொம்ப தொந்தரவு வருதுன்னு சொல்லிட்டு அச்சச்சோ நான் இந்த இடத்துல இருந்து ஜபம் பண்ணக்கூடாது, நான் வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார்.
ஓகேவா? அப்போ வந்து சிவா சொல்லுவாரு, லார்ட் சிவா வந்து சொல்லுவாரு, தயவு செய்து நீங்க இந்த இடத்த விட்டு போயிடாதீங்க. நான் வேணா நான் வந்து உங்களுக்கு கொசு இல்லாம பார்த்துக்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த இடத்துல வந்து நாமஸ்வரம் பண்றது வந்து ரொம்ப பிடிக்குது. அந்த சக்லேஸ்வரர் என்ற இடத்துல. அவர் போயிட்டாருன்னா அங்க யார் நாம ஜெபம் பண்ணுவாரு? நீங்க வந்து கவலைப்படாதீங்கன்னு அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கொசுமே அங்க இருக்காதாம். இன்னும் கூட அந்த இடத்துல பார்த்தோன்னா, ஒரு கொசு கூட இருக்காதாம். ஸோ அந்த கொசு தொல்லை இல்லாம அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபுல்லா நாம ஜெபம் பண்ணுவாருங்க. சனாதனன். ஓகே. ஸோ கடவுள் சிவாவே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு பார்த்துக்கோங்களேன். ஓகே. ஸோ அப்புறம் வந்து இன்னொரு லீலை, ஹரே கிருஷ்ணா. ஆம், அதாவது ஒரு முறை ரூப கோஸ்வாமிய பார்க்கணும்னு சொல்லிட்டு சனாதனன் போவார். சரி எங்க அண்ணன் வந்திருக்கானே, அவனுக்கு வந்து ஒரு ஸ்வீட் ரைஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுல யோசிப்பாராம். மனசுல யோசிச்சா அங்க வீட்டுல பார்த்தா அரிசி இருக்காது, பால் இருக்காது, சர்க்கரை இருக்காது, நெய் இருக்காது. என்னடான்னு யோசிப்பாராம். இத மனசுல உணர்ந்துட்டு ராதா ராணியே வந்து என்ன பண்ணுவாங்களா, ஒரு சின்ன பொண்ண மாடு மேய்க்கும் சிறுமியா வந்து சாமி சாமின்னு கூப்பிட்டு வீட்டு வாசப்படியாண்ட இந்த பொருள் அவருக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வச்சிருமா. இருமா நான் இருமான்னு அப்படின்னு சொல்லி, இல்ல இல்ல எங்க அம்மா நிறைய வேலை இருக்குது சீக்கிரம் வான்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுமா. சரி இங்க பக்கத்துல இருக்க விழா அப்புறம் அது சமைச்சு கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை சாப்பிடுறாரு. ஒரு வாய் தான் சாப்பிடுறாரு. அது அவ்வளவு அழகா அவ்வளவு அளவுக்கு டேஸ்ட் இருக்குமா. நெக்டேரியனா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த தெய்வீக உணர்வு, தெய்வீக சுவை எல்லாம் இருந்துச்சாம். அத சாப்பிட்ட உடனே அவருக்கு வந்து மெய் சிலிர்ச்சு, எங்கிருந்து உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னு சனாதனன் கேட்கும்போது, ரூபாயில ஒரு பொண்ணு எடுத்துட்டு வந்து கொடுத்தா, அந்த பக்கத்து வில்லேஜ்ல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த அங்கங்கள்லாம் வச்சு அடையாளம் வச்சு போய் பார்க்குறாங்க. அந்த வில்லேஜ்ல அது மாதிரி யாரும் இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு சாட்சாத் ராதாராணியே வந்து இவங்களுக்கு வந்து செஞ்சிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சனாதனன் சொல்லுவான், டேய் அப்பா இனிமேல் நீ மனசுல அப்படியெல்லாம் கூட எதுவுமே நினைக்காத, எனக்கு எதுவுமே வேணாம். நம்ம அவங்க வந்து நீ எனக்கு வந்து அவர் வந்து பால் கொடுத்தாரு. அந்த பால் அவ்வளவு அளவுக்கு அமிர்தமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இதை கொடுக்குறாங்க, நம்ம அவங்க கையில சேவை வாங்கிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அந்த அளவுக்கு வந்து இங்க இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மள கொடுக்கணும் ஃபர்ஸ்ட். நம்ம குடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பாருங்க அவங்களுக்கு எவ்வளவு வந்து சேவை செய்யறாங்க. மனசுல நினைக்கிறத டக்குன்னு இமிடியேட்டா பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேவா? சோ இன்னொரு ஒரு கடைசி லீலை சனாதனத்தோட, ஒரு முறை வந்து மகாவனம்ன்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனாதனம் போறாரு வராரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யமுனா நதி கரையில குட்டி குட்டி பசங்க மாடு மேய்க்கும் சிறுவர் எல்லாம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பையன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சுந்தரமா இருப்பான், அழகா இருக்கான். யாருடா இதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு டவுட், இது நம்மளோட மதன கோபாலான்னு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போறாரு. அவர் வந்து டெய்லி வராரு விளையாடுறாரு. பார்த்தா திரும்புறது இல்ல. அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு அவங்க கிட்ட வந்து டாடா பாய் பாய் சொல்லிட்டு போறாரு. இவன் எங்கதான் இந்த பிள்ளை போறாருன்னு பார்த்தா அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு மறைஞ்சிடுறாரு. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த யமுனை நதிக்கரையில வந்து சில லீலைகள் எல்லாம் பண்றாருன்றது வந்து ஒரு விஷயம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம சனாதன பத்தி இவ்ளோ தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? அவர் வந்து போன ஞாயிற்றுக்கிழமை வந்து அவருடைய டிஸ்அப்பியரன்ஸ் டே. ஓகே. சோ இப்போ வந்து அவருடைய ஸ்லைட்ஸ பார்க்கலாம். சனாதன கோசாமியோட ஸ்லைட்ஸ். அவர் என்னெல்லாம் புக் எழுதினாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீ பிருஹத் பாகவதம்ருதா, ஸ்ரீ ஹரிபக்தி விலாசா, திக்தர்ஷினி டீகா, இந்த புக்ஸ் எல்லாம் எழுதினாரு. பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா 1488ல பிறக்கிறாரு. 27 வருஷம் வந்து இந்த பௌதீக வாழ்க்கை வந்து ராம்கேலியில வாழ்ந்துட்டு வர்றாரு. 43 வருஷம் பாத்தீங்கன்னா விருந்தாவனத்துல வாழ்றார். ஓகேவா? அவர் வந்து ஒரு முழு நிலவணைக்கு மறைஞ்சிடுறாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ரத்தி மஞ்சரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சனாதன கோசாமி யாருன்னு ரத்தி மஞ்சரி. ஓகேவா? கிருஷ்ண நீலையில யாராவது வாசிங்க மாதாஜி இந்த ஸ்லைட. First meeting of Lord Chaitanya in Ramakeli. Hare Krishna Mataji, Vasudeva Mataji. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. When Hare Krishna. ஐயோ மேல இருக்கோ, சரி, ஓகே. First meeting of Lord Chaitanya in Ramakeli. Forced to submit to the ruling Muslim government, Sri Rupa and Sri Sanatana became ministers and lived at Ramakeli. After the Lord visited Ramakeli and freed them, they renounced everything for Lord Gauranga's service. Sanatana escapes from prison. When Srila Sanatana
Goswami was imprisoned by Nawab Hussain Shah, he received news from Rupa Goswami that Sri Chaitanya Mahaprabhu had gone to Madura. Sanatana Goswami thereafter satisfied the superintendent of the jail by sweet solicitations and bribery. After giving the jailer 7,000 gold coins, Sanatana Goswami was released. He then crossed the Ganges and fled. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இல்லை மாதாஜி. நான் நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போறேன். ஓகேவா? இதை வந்து படிக்கிறீங்களா? வேற ஏதாவது படிக்கிறீங்களா? எனக்கு கிளாஸ் இருக்குங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லீவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி. Ishana nearly gets Sanatana killed. One of his servants, Ishana, followed him carrying 8 gold coins. Sanatana Goswami and his servant then spent the night in a small hotel on the way to Banaras. The hotel owner knew that Sanatana Goswami and his servant had 8 gold coins, and he decided to kill them and take the money. Making plans in this way, the hotel owner received them as honorable guests. Sanatana Goswami, however, asked his servant how much money he had and take. Sanatana offered them to the hotel owner. Thus the owner helped them cross the hilly track and proceed towards Varanasi. Sanatana meets the Lord in Banaras. Sanatana Goswami finally arrived at Varanasi and stood before the door of Chandrasekhara. Chaitanya Mahaprabhu called him in and ordered him to change his dress so that he would look a gentleman. For his garment, he used an old cloth of Tapana Mishras. Later, he exchanged his valuable blanket for a torn quilt. Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து அந்த நம்ம 8 கோல்டு காயின் ஈசானான்றோட போவார் இல்லையா வேலைக்காரனோட, அது வந்து அந்த லாட்ஜ்ல இருக்கும்போது அவங்க சாகடிக்கணும்னு நினைக்கிறாரு பாருங்க. அதுதான் அந்த இதை பத்தி தான் சொல்றாங்க. அதுக்கு அடுத்து அவங்க அந்த பிளானை தெரிஞ்சு கொடுத்துடுறாரு காசை. அதனால அவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க அந்த பனாரஸுக்கு போறதுக்கு, வாரணாசிக்கு போறதுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரசேகர் வீட்டுக்கு முன்னாடி போறாரு. அவர் வந்து இத முஸ்லிம் ஆண் தான் இருக்கான்னு சொல்றாரு இல்லையா, கிழிந்த துணியோட இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆலிங்கம் பண்ணிக்கிறாரு. அப்புறம் அந்த வஸ்திரத்தை வந்து மாத்திக்கிறார். ஓகேவா? இத படிங்க மாதாஜி. Hare Krishna Mataji. The Lord's teaching to Sanatana, CC Madhya Leela, chapter 20. Sri Sanatana Goswami received knowledge of the absolute truth from the Lord himself. First, they discussed the constitutional position of the living entities, and Sri Chaitanya Mahaprabhu explained to Sanatana Goswami how the living entity is one of Lord Krishna's energies. After this, the Lord explained the way of devotional service. While discussing the absolute truth, Sri Krishna, the Lord analyzed Brahman, Brahmatma and Bhagavan, as well as the expansions of the Lord called Swayam Rupa, Tat Ektama and Avesa, which are divided into various branches known as Vaibhava and Prabhava. Thus, the Lord described the many forms of the Supreme Personality of Godhead. He also described the incarnation of God within the material world. The Lord also discussed the divisions of Krishna's different ages, such as Palya and Bahunada, and incarnations such as the Purusha avatars, man avatara, Manvantara avatars, Guna avatars.
the different pastimes of different ages. He explained how Krishna. எங்க இருக்கு மாதாஜி? மாதாஜி ஸ்கிரீன் போயிட்டு. He explained how Krishna attained his permanent. How Krishna attained his permanent form. Yes, yes. When he reached, in this way, Sri Chaitanya Mahaprabhu explained and described everything to Sanatana Goswami. Hare Krishna, Mataji. சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு பாருங்க. இப்போ வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா, சைத்தன்ய மகாபிரபு சனாதனத்தை சொல்லி கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் என்னத்த சொல்லிக்கிறாரு, அப்சல்யூட் ட்ரூத் என்னன்னு சொல்றாரு இல்லையா. அப்புறம் வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் கொஸ்டின் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் இது அவருக்கு மாத்திரம் இல்ல, நம்ம கூட இந்த படிப்பினைகள், நம்ம யாரு, நம்மளுடைய நிலைமை என்ன. நான் வந்து ஆத்மா, ஜீவாத்மா, நான் வந்து கடவுளுடைய அங்கத்துனுக்கு, கடவுளுடைய நித்திய சேவகன். இதை நம்ம மனசுல தெளிவா புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த ஒரு அகங்காரமோ ஆடம்பரமோ இல்லாம அடக்க ஒடுக்கத்தோட கிருஷ்ணர்கிட்ட சரணடைவோம் இல்லையா. அந்த பக்குவம் பரிபக்குவம் தான் நமக்கு இன்னும் வரல இல்லையா. இங்கேயும் அப்படி இப்படியும் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கோம். பட் அவருக்கு எல்லாம் கோஸ்வாமிஸ் இல்ல, அந்த பரிபக்குவம் வந்ததுனால அவங்க வந்து கடவுள்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்க. அப்புறம் அது இல்லாம அவரெல்லாம் வந்து மஞ்சரிஸ் இல்லையா. அப்புறம் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் உண்மையை பத்தி சொன்னாரு, ஜீவாத்மா பத்தி சொல்றாரு, அதுக்கு அடுத்தது பக்திய தொண்டு பத்தி சொல்றாரு. ஓகே, பக்திய தொண்டு பத்தி சொல்றாரு. அப்புறம் 3 நிலைகள் பக்தி நமக்கு தெரியும் இல்லையா, பிராமன், பரமாத்மா, பகவான், அதை பத்தியும் சொல்றாரு. அதுல வந்து நமக்கு வந்து அதெல்லாம் வந்து ஸ்வயம் ரூபா கடவுள் கிட்ட இருந்து எக்ஸ்பான்ஷன் நமக்கு தெரியும் இல்லையா. கிருஷ்ணர் கிட்ட இருந்துதான் வந்து பலராமர், பிரதிம்னா எல்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு, அனிருத்தான்னு சொல்லிட்டு அவருடைய எக்ஸ்பான்ஷன், பிரைமரி எக்ஸ்பான்ஷன் வந்து யாரு, சங்கர்ஷனா, அது யாரு, பலராமர். ஓகே, சோ இந்த இடத்துல வந்து ஸ்வயம் ரூப பத்தி சொல்றாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 4 பிரிவுகள் இருக்குன்னு சொல்றாரு. அதுல அந்த பிரிவுகள் 4 இல்ல, அந்த பிரிவுகள்ல வந்து வைபவா, பிரபாவான்னு சொல்லிட்டு சொல்றாரு. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ரூபம் வேணும்னாலும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவரு அதுக்கு அடுத்தது எதை எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா, அவருடைய பால்ய ரூபங்கள், அதாவது சின்ன வயசுல இருந்து பெரிய ஒரு அடலசென்ட் பாய் ஆக வரையும் என்னென்ன பருவங்கள் இருக்கும் அது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஓகே, இதெல்லாம் பண்றாரு. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஜார்க்கண்ட் ஃபாரஸ்ட் வழியா வராரு. அப்ப வரும்போது என்ன ஆகுதுன்னா, சனாதனாக்கு அங்கங்க இருக்கிற தண்ணியெல்லாம் குடிக்கிறதுனால உடம்புல வந்து வியாதி வந்துடும். அந்த வியாதி வந்ததுனால அந்த தோல்ல இருந்தெல்லாம் சீவு வரும். அதனால அவர் கிட்டவே போக மாட்டார், தூரம் நிப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா வேணுத்துக்கு வந்து ஆலிங்கனம் பண்ணிப்பாரு. இல்ல நீங்க எனக்கு அப்படி பண்ணிக்காதீங்கன்னு அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல நீ வந்து பாத்தீங்கன்னா நீதான் வந்து இந்த உலகத்துக்கு எல்லாத்தையும் கொடுக்க போற இந்த ஞானத்தை, உன்ன பண்ணலன்னா அது தப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா. சோ மாதாஜி இங்க யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. Sanatana visits the Lord in Puri. Because of fasting and bad water in Jharkhand forest, Sanatana Goswami contracted a disease which made his hitch. Vaishnava etiquette is an ornament of a devotee. One day, Sanatana Goswami was summoned by Sri Chaitanya Mahaprabhu, who wanted him to come to Yameshwara Dota. Sanatana Goswami reached the Lord through the path along the beach by the sea. When Sri Chaitanya Mahaprabhu asked Sanatana Goswami which way he had come, Sanatana replied, many servitors of Lord Jagannatha come and go on the path of the Simhadwara gate of the Jagannatha temple. Therefore, I did not go by that path, but instead of went by the beach. Sanatana Goswami did not realize that there were burning blisters on his feet because of the heat of the sand. Sri Chaitanya Mahaprabhu was pleased to hear about Sanatana Goswami's great respect for the temple of Lord Sri Jagannatha. Because his disease produced wet sores on his body, Sanatana Goswami used to avoid embracing Sri Chaitanya Mahaprabhu. But nevertheless, the Lord would embrace him by force. Jagadananda advised him to return to Vrindavana after the court festival of Jagannatha. Sri Chaitanya Mahaprabhu chastised Jagannatha Pandita. The Lord again embraced him, and after his embrace, Sanatana Goswami became free from the disease. The Lord ordered
Sanatana Goswami to stay with him for that year. And the next year, after seeing the Ratha Yatras festival, he left Purushottama Kshetra and returned to Vrindavana. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து அந்த அந்த காட்டு வழியா வர்றதுனால தோல் வியாதி வந்து அந்த தோல்ல இருந்து சீவு எல்லாம் வரும் மாதாஜி. அதனால என்ன பண்ணுவாரு, கடவுளுக்கு தூரமா இருப்பாரு, அவர் ஆலிங்கானம் பண்ணிப்பாரு இல்லையா. இல்ல நான் வைஷ்ணவ அஃபென்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ள அவர் என்ன சொல்லுவாருன்னு, உன்னோட உடம்பு வந்து பௌதீக உடம்பு இல்ல, ஆன்மீகமானது, டிரான்ஸ்டென்டலு. நான் ஒரு சன்னியாசி, நான் ஒரு களிமண்ணுக்கும் வந்து சந்தனத்துக்கும் வந்து வித்தியாசம் பார்க்க கூடாது. நீ வந்து நீ அப்படி நினைக்க கூடாதுன்னு நான் வந்து உன்னை ஆலிங்கம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. சோ அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு முறை அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஜெகதானந்த பண்டித் யாருன்னா சத்யபாமா தான் இந்த இடத்துல வருவாங்க. ஓகே. சோ சத்யபாமா வந்து ஜெகதானந்த பண்டிதா இருவாங்க. அவர் வந்து அட்வைஸ் பண்ணுவாரு, நீ இந்த ஜெகநாத பூரி ரத யாத்திரை முடிஞ்ச பிறகு நீ வந்து விருந்தாவனத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாரு. சோ ஒரு சனாதனன் வந்தாரு இல்லையா, நான் எவ்வளவு நாள் இங்க இருக்கிறது என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்பாரு. அப்ப வந்து என்ன நீ ஜெகநாத பண்டித ஆனந்த அவருடைய வார்த்தையை கேட்கிற, அவன் என்ன அவ்வளவு அளவுக்கு பெரியவனா, அவனுக்கு எல்லாம் தெரியுமா, அவன் சொல்றத நீ கேட்பியா, அப்படி எல்லாம் இல்ல, நீ ஒரு வருஷம் இரு அப்புறமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஓகேவா. அப்புறம் இன்னொரு நாள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய உடம்புல இருந்து இப்படி எல்லாம் வருது, தீயில எல்லாம் வருது, புழுவும் வருது, அதனால நான் அந்த கோயிலுக்கு மெயின் டெம்பிள் சைடு போனேன்னா அங்க இருக்கிற பிராமணாஸ்க்கு எல்லாம் தொட்டின வந்து தீட்டாயிடும் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னு, அது கடல் இருக்கு இல்லையா, கடல் ஓரமா மதியம் வேலையில நடந்து வர, அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு சூடு இருக்கும். அதனால கால்ல வந்து கொப்பளம் வந்துடும். இதெல்லாம் பார்த்து மகாபிரபுக்கு ரொம்ப வந்து அவங்க மேல அவ்வளவு அளவுக்கு நிறைய அன்பு வரும் அவருக்கு மேல. ஓகேங்களா. சோ அவரெல்லாம் அதனாலதான் அவங்க எல்லாம் வந்து கோசாமிஸ். ஓகேவா. அவருக்கு வந்து எல்லா சேவைகளும் பண்றாரு. இது வந்து அந்த சப்பாத்தி சாப்பிடுறது மாத்தாச்சு, உப்பு இல்லாம சப்பாத்தி கொடுப்பாரு இல்லையா, அது இந்த ஸ்டோரிங்க. ஓகேவா. சோ இவர் வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பின்னலுக்கு வந்து பாம்பை கம்பேர் பண்றாங்க இல்லையா, அந்த பாக்குற காட்சி இந்த ஸ்லைட்ல சொல்றாங்க. அவர் எழுதின புக்ஸ் பிருஹத் பாகவதாமிருதா, ஹரிபக்தி விலாசா, லீலாஸ்தவா, வைஷ்ணவ தோசினின்னு சொல்லிட்டு இதை எழுதுறாரு மாதாஜி. சோ சோ நம்ம இதுல என்ன, சனாதன தர்மம் வந்து சம்பந்த அபிதேய பிரயோஜனம் அந்த இதுவை நம்ம தெரிஞ்சுக்கணும் மாதாஜி. அதுதான் அவர் டீச் பண்ணது இல்லையா, சம்பந்த அபிதேய பிரயோஜனம். சம்பந்தம், கடவுளுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, அதை வந்து எப்படி வந்து முன்னாடி எடுத்துட்டு போறது, பக்தி பண்ணணும், அதனுடைய பிரயோஜனம் நம்ம கோ டு பேக் டு காட் ஹெட். இந்த லெசன்ஸை வந்து நம்ம கத்துக்கணும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து யுக்த வைராகிய ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓகேவா. அப்புறம் எல்லா இடத்துலயும் வந்து இந்த வைஷ்ணவ ஆக்டிவிட்டிஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க, நிறைய புக்ஸ் எழுதுனாங்க, எல்லாத்தையும் வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மதன மோகன் அவர்கிட்ட வந்து நம்ம என்ன மாதிரி பிரார்த்தனை வைக்கணும்ன்றது வந்து சொல்றாங்கன்னா, நம்ம வந்து ஆரம்ப நிலை பக்தர்கள் இருக்கிறதுனால மதன மோகன் கிட்ட வந்து எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு, எனக்கு வந்து தெளிவு இல்ல பக்தி பண்றதுக்குன்னு அப்படின்னு நம்ம பிரார்த்தனை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்க. ஹெல்ப் பண்ணி இந்த மாயையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளுடைய பக்தியை வந்து நம்ம மறந்துட்டோம் இல்லைங்களா, நம்ம வந்து ஆத்மான்றதை மறந்துட்டோம், அத புதுப்பிச்சு நமக்கு கொடுப்பாருங்களாம். ஓகேவா. மதன மோகன் கையில நம்ம அதை பிரார்த்தனை பண்ணிக்கணும். சோ அதுக்கு அடுத்தது வந்து நான் வந்து இப்போ வந்து கோபால பட்ட கோசாமி பத்தி சொல்றேன் மாதாஜி. ஏன்னா நாளைக்கு அவரோட இது கோபால பட்ட கோசாமி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கோபால சொல்லட்டுங்களா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் போட்டுங்க மாதாஜி, நிறைய விஷயங்கள் இருக்கு. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ஸ்ரீ கோபால பட்ட கோசாமி பாத்தீங்கன்னா 1503 13ஆம் தேதி பிறக்கிறார். அதாவது 13 ஆஃப் த டார்க் மூன்ல பிறக்கிறார், பௌஷ மாசத்துல பிறக்கிறாரு. அவர் எங்க பிறக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச இடம், நம்மளுடைய ஸ்ரீரங்கத்துலதான் பிறக்கிறாரு. ஓகேவா. அவருடைய அப்பா பேர் வந்து வெங்கட பட். ஓகே. வெங்கட பட். அவங்க வெங்கட பட் இவங்க பாத்தீங்கன்னா எந்த சம்பிரதாயம், நமக்கு 4 சம்பிரதாயம் தெரியும் இல்லைங்களா, யாராவது சொல்றீங்க அது என்னன்னு? இது வந்து கௌடிய பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம்.
ஓகே. சோ இவர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ சம்பிரதாயத்துல பிறக்கிறார். ஸ்ரீ Yes, சம்பிரதாயம் யார் ஃபாலோ பண்ணது? follow. ராமானுஜாச்சாரியர் ஃபாலோ பண்ணார் இல்லையா? சோ இவங்க அப்பாவுக்கு வந்து இந்த வெங்கட பட் வந்து ஸ்ரீ ராமானுஜர் அந்த இதுல வராரு, அந்த டிசைபிள்ஸ் அந்த சம்பிரதாயத்துல வராரு. இவரோட அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். அவர் பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ பிரபோதானந்த சரஸ்வதின்னு சொல்லிட்டு, ஓகேவா? பிரபோதானந்த சரஸ்வதி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல வந்து இது இங்க ஸ்ரீரங்கம். இப்ப நம்ம எல்லாரும் வந்து இந்த நவதீப்புக்கு போலாம். நவதீப்ல வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து சன்னியாசம் எடுத்துக்கிறார். சன்னியாசம் எடுத்துட்டு வந்து எங்க போறாரு? பூரிக்கு போறாரு. அவங்க அம்மா வந்து விண்ணப்பம் சொல்லுவாங்க, நீ விருந்தாவனத்துக்கெல்லாம் போகாத, பக்கத்துலயே இருக்குது பூரி, நான் எப்பயாவது வேணும் பார்க்கணும்னா இப்ப வரலாம் போலான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மாவுடைய ஆணைப்படி அவர் பூரியில தான் நிறைய 18 வருஷம் இருப்பார். 24 வருஷம் சன்னியாசில 18 காலம் வந்து பூரியில தான் இருப்பார். சோ பூரியில இருந்தாரு. நான் ஒரு சன்னியாசி ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, எல்லா கட்டுண்ட ஆத்மாக்களை வந்து நான் வந்து மீட்கிறதுக்கு தானே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு? புனித யாத்திரை எடுப்பார். புனித யாத்திரை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எங்க போவாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூர்ம கஷேத்திரத்துக்கு போவார். கூர்ம கஷேத்திரத்துக்கு போவாரு. கூர்ம கஷேத்திர ஆந்திரா, அந்த கூர்ம கஷேத்திரத்துல இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் கூர்ம கஷேத்திரத்துல வந்து போயிட்டு அங்க இருந்து வந்து சிம்மாச்சலத்துக்கு போவார். ஓகே, சிம்மாச்சலத்துக்கு போயிட்டு சிம்மாச்சலத்துல இருந்து ராஜமந்திரி போவார். ராஜமந்திரியில என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து நம்மளுடைய ரமானந்த ராய மீட் பண்ணுவாரு. மீட் பண்ணி எல்லா டிஸ்கஷன் நடக்கும். அங்க இருந்து எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா அகோபலத்துக்கு போவார். ஓகேவா? நரசிம்ம சேத்திரத்துக்கு போவாரு. அங்க இருந்து எங்க போவாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் காஞ்சிக்கு போவார். காஞ்சில இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கு வருவார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்த உடனே அந்த ரங்கநாதர் கோயிலுக்கு போன உடனே இவருக்கு வந்து ரொம்ப பரவச நிலை வருவார். ஓகேவா? அந்த பரவச நிலையில பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா சாண்டிங் பண்ணுவாரு. இவர் சாண்டிங் பண்றத பார்த்தோன்னே ஜனங்க ஆட்டோமேட்டிக்கா அங்க கும்ப கும்பா ஜனம் சேர்ந்துடுறாங்க. அவர்கிட்ட இருந்து வர தேஜஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. ஓகே, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் சேர்ந்து ஜபம் பண்றாங்க. அப்புறம் இவருடைய பாவனை வந்து இவங்க வெங்கட அப்பாவுக்கு புரியுது. இவர் வந்து சாதாரண ஆள் இல்ல, இவர் வந்து மகா புருஷான்றத அவர் தெரிஞ்சுக்கிறார். ரங்கநாதரை பார்த்தோன்னே இவர் மறுபடியும் வந்து கான்சியஸ் இல்லாம விழுந்துடுறாரு. அப்புறம் மெல்லமா சுதாரிச்சு எழுந்த பிறகு அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். இது வந்து மழைக்காலமா இருக்குது, இப்ப கரெக்டா நம்ம சத்துரு மாசத்துக்குலாம் அந்த சத்துரு மாசமா இருக்குது. சன்னியாசிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்துரு மாசத்துல வந்து போக சத்துரு மாட்டாங்க மாசத்துல வெளியே. வந்து ஹரே கிருஷ்ணா, பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. சத்துரு மாசத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எங்கேயும் பயணம் பண்ண மாட்டாங்க. மலை சேறு சகதி இருக்கிறதுனால இருக்கவும் முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல இருந்துட்டு பக்திய பண்ணுவாங்க. பக்திய பண்ணும்போதுதான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து ப்ரோக்ரஸ் ஆவாங்க. இது மாதிரிதான் நம்ம உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் கேண்டோல நாரதர் முனி கூட பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வேதாந்திஸ்ட் முனிவர்களுக்கு அந்த சத்துரு மாசத்துல தான் சேவை பண்ணாரு. அவருக்கு மிச்சம் வச்ச உச்சிஷ்டாவை சாப்பிட்ட பிறகுதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காரி மகனா இருந்தவர் வந்து நாரத முனியா மாறினாருன்றதை பார்த்தோம். அது மாதிரி இங்க பாத்தீங்கன்னா கோபால பட்டருக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம், இவரு வெங்கட் அப்பா வந்து கூட்டிட்டு போறாரு, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவர் பேர் வந்து கோபால் சொல்லிட்டு. ஓகேவா? சோ அந்த கோபால் பையனை புடிச்சு தன்னுடைய மடியில சைத்தன்ய மகாபிரபு வச்சுப்பாரு. அப்புறம் தான் சாப்பிட்ட மிச்சத்தெல்லாம் வந்து அவருக்கு கொடுப்பாரு. ஓகேவா? அவரு கூட ஒரு சர்வெண்ட் அவர் கூட இருப்பாரு இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுவை நல்லா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ சன்னியாசம் ஆன பிறகு அவருக்கு என்ன முடி எல்லாம் இருக்காது, மொட்டை அடிச்சு ஷேவ் பண்ணி இருப்பாரு இல்லையா. அப்போ வந்து இவருடைய சின்ன வயசு லீலையெல்லாம் சொல்லுவார் கோபால பட்டுக்கு, அந்த சின்ன பையனுக்கு 5 வயசு பையனுக்கு. அச்சோ, அவனுக்கா கவலை இருக்கும். அந்த யோசனை பாருங்க, அந்த சின்ன பையனுக்கு, இந்த பிரம்மா பாரு எவ்வளவு மோசம், என்னை ஏன் இவ்வளோ லேட்டா பறக்க வச்சாரு, என்ன அப்பயே பறக்க வச்சிருந்தா நானும் அந்த லீலையெல்லாம் பார்த்திருப்பேன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த மனசுல இருக்கிற எண்ணத்தை வந்து சைத்தன்ய மகாபிரபு புரிஞ்சுப்பாரு. புரிஞ்சுட்டு அன்னைக்கு வந்து அவருடைய கனவுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
அவர் சின்ன வயசுல பண்ண லீலைகள், அவர் எப்படி இருந்தாரு எல்லாம் அவர் வந்து அப்படியே டிவி விஷுவலைஸ் பண்ணுவார். அப்படியே சினிமா மூவி போற மாதிரி அவர் எல்லாம் பார்ப்பாரு. ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அப்ப அவர் கூத்துல வந்து டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. கருப்பா நல்ல சுருள் முடி இருக்கும், இவ்வளவு அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் பாக்குறாரு கோபால் பட்டுக்கு, அந்த பையனுக்கு, சின்ன பையனுக்கு சந்தோஷம் ஆகுது. ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அத்வைத ஆச்சாரியார் கூப்பிடுறாரு, நித்யானந்தர் கூப்பிடுறாரு, வா நீ வந்து இதை எடுத்துக்கோ, இந்த சங்கீர்த்தன மூமெண்ட் எடுத்துக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு கனவு கலைஞ்சிடும். இந்த பையன் வந்து என்னடா இது ஆச்சு, என்ன கூப்பிடுறாங்க, கனவு மறைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓடி போய் சைத்தன்ய பிரபுவோடைய ரூமுக்கு போலான்னு போவாரு. போயிட்டு அந்த ரூம் கதவை திறந்தா அங்க பார்த்த ஷாக்கு. என்னடா சைத்தன்ய மகாபிரபு மொட்டை அடிச்சு ஒரு சன்னியாசி மாதிரி இருந்தாரு, பார்த்தா இப்ப வந்து ஷாமாவா இருக்காரு. புல்லாங்குழ விரிச்சிட்டு ஷாம சுந்தர் ஃபார்ம்ல இருக்காரு. இது என்னடான்னு பார்த்து டப்புன்னு மயக்கம் போட்டு இந்த பிள்ளை விழுந்துடும். அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த பிள்ளைய எழுப்பி கூட்டிட்டு போவார். இது மாதிரி எனக்கு இந்த கனவெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் சொல்றதுக்கோசம் தான் நான் வந்தேன் அப்படின்னு, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். சோ நீ பார்க்கணும்னு நினைச்சதெல்லாம், இஷ்டப்பட்டதெல்லாம் பார்த்துட்டியான்னு அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா? பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பான் அந்த புள்ள. சோ அந்த இடத்துல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இவங்க வந்து ஸ்ரீ பரம்பரையில இருக்காங்க இல்லையா, அப்போ ஒரு சின்னதா ஒரு டிஸ்கஷன் எடுத்துட்டு வருவாரு நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு. நீங்க யாரப்பா வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, லட்சுமி நாராயண பூஜை தான் அவங்க பண்ணுவாரு. ஏன்னா ஒரு ஸ்ரீ பரம்பரை இல்லையா. சரிப்பா, உங்க லக்ஷ்மி தேவி ஏன் வந்து இந்த கோபி லீலை கோசம் வரணும்னு அப்படின்னு கேட்பாரு. அதுல என்ன தப்பு இருக்குது, கிருஷ்ணனும் நாராயணனும் ஒண்ணு தானே அப்படின்னு சொல்லுவார். ஓகேவா? இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிருஷ்ணனும் நாராயணனும் ஒண்ணு தானே, அதுல என்ன தப்பு இருக்குதுன்னு அப்படின்னு கேட்பார். இல்ல ஆஹ் ஆஹ் கேட்பார். அதுக்கு வந்து பதில் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லுது, யாரெல்லாம் வந்து கோபி ஸ்ரீகளுடைய பாத சுவடுகளை பின்பற்றாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா எங்க போவாங்க, கோலோகல பிருந்தாவனத்துக்கு போவாங்க இல்லையா. நீ வந்து என்ன பண்ணிருக்கிற, இந்த லக்ஷ்மி வந்து என்ன ஆச்சு, அதுல வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க, ஏன் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப வந்து இவருக்கு பதிலே இருக்காது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அதுக்கு என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆண்டாள் திருவடி, நாம ஆண்டாள் தாய் வந்து அந்த திருப்பாவை பாடுறாங்க இல்லையா, பார்க்கடல் பை துயின்ற பரமன் அடி பாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு சொல்லிட்டு வரும் இல்லைங்களா 2வது பாசத்துல. அப்ப வந்து கடவுளுக்கு வந்து ஒரு கோவம் இருக்குமா, நீ என்னம்மா, நானும் நீயும் ரொம்ப க்ளோஸ் டியர் மோஸ்ட் ஃப்ரெண்டு, நான் வந்தேன், நீ வந்து என்ன பிரிச்சு வைக்கிறல்ல, பார்க்கடல் துயின்ற பரமன் அடி பாடி என்ன நாராயண பாம்புக்கு தூக்கி தனியா வைக்கிறியேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நாராயணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு வந்து நம்ம லக்ஷ்மி தேவி வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது அந்த அவங்களுடைய மனபாவனை, அவங்க ஒய்ஃப் தான் இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்விட்யூட், சேவகனா வந்து சேவகம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சேவகனுக்கும் ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா? இருக்கு மாதாஜி, இருக்கு இல்லையா. சோ அங்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி நாராயணனுக்கு மேல பய பக்தி ரெண்டுமே இருக்கு, சேவை இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் கோபிகா ஸ்திரீகளுக்கு வந்து அதெல்லாம் இல்ல, அங்க பயம் இல்ல, ஒண்ணும் இல்ல, அங்க என்ன இருக்குது, பிரேம பக்தி இருக்குது. ஓகேவா? இத வந்து அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு பிறகுதான் ஆண்டாள் தாயார் என்ன பண்ணுவாரு, வார்த்தையை வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டோம் யாம் பெரும் செம்மானும் நாடு புகழும் பரிசினால் நன்றாக அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கோவிந்தான்ற வேர்டை எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க. அப்ப கோவிந்தான்னா என்ன, புலன்களுடைய அதிபதினு ஒரு பொருள், இன்னொன்னு வந்து என்ன, பசுகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ அப்ப அந்த கிருஷ்ணா ஃபார்ம் எடுத்துட்டு வந்துடுறாங்க இல்லையா, கிருஷ்ணா ஃபார்ம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. சோ அப்ப வந்து இப்ப புரியுதா, லக்ஷ்மிக்கும் தேவிக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் அவரை புரிஞ்சுட்டு கோபால பட்டர் அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, இந்த வைடிய பிரம்ம மத்த கௌடிய வைஷ்ணவிசமா ஃபாலோ பண்றார். ஓகேவா? சோ வந்து கிருஷ்ணா இஸ் அ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட்ன்றதை நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது பிறகு அவர் வந்து ரொம்ப கடினமான வாதங்கள்லாம் பண்ணல, ரொம்ப ஹியூமரஸா எடுத்துட்டு வரோம், கேஷுவலா இதை எடுத்துட்டு போவார். சரிங்களா? சோ அப்புறம் வந்து இந்த சத்துர் மாசம் 4 மாசம் எல்லாம் முடிஞ்சிருது, அவர் போனோம் இல்லையா, போலாம் டாட்டா பை பை சொல்லும் போது இந்த கோபால பட்டரும் அவருடைய படுக்கை பாய் பொட்டி எல்லாம் எடுத்து வச்சுப்பாரு. என்னடா பண்றேன்னு பார்த்தேன்னா, இல்ல இல்ல நானும் நானும் வரேன், என்னால இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு வந்து
அதுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல இல்ல நீ வந்து இந்த இடத்துல இருந்து உங்க அப்பா அம்மாக்கு சேவை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு அவர் கடவுளுடைய வார்த்தைக்கோசம் கேட்டு சேவை பண்றாரு. அவங்க மறைந்த பிறகு உன்னுடைய டியூட்டி எல்லாம் முடிச்சிட்ட பிறகு நீ வா விருந்தாவனத்துக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? வாழ்நாள்ல இந்த 4 மாத காலங்கள் தான். அவங்க 4 மாசம் பிறகு ரெக்வஸ்ட் பண்ணுவாரு. அப்போ அவங்க வந்து 1 மாசம் இருங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல அவ்வளவு எல்லாம் முடியாது, நான் சன்னியாசி போகணும்னு சொல்லாரு. 2 வாரத்துக்கு ஒத்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு பிறகு கோபால பட்ட கோசாமி அவரை மீட் பண்ணதே இல்லை. இததான் பண்ணாரு. பண்ணும்போது அவருடைய லீலைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய உச்சிஷ்டவ சாப்பிட்டாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அம்மா அப்பா வந்து பரமபதம் அடைஞ்சாங்க. இங்க பாத்தீங்கன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. ஓகே, நம்ம ஒரு முறை பாணியாட்டி ஃபெஸ்டிவல் படிக்கும்போது ரகுநாத கோசாமிக்கு வந்து என்ன சொல்வாரு, நீ கிளம்பி வந்துடுன்னு சொல்வாரு. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து பக்தர்கள் இல்ல. இங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து பக்தர்கள், சேவை பண்றாங்க கடவுளுக்கு. அதனால நீ அவங்களுக்கு சேவை பண்ணிட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு மாதிரி சொல்றாருன்னா காரணம் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் சரி, இங்க பரமபதம் அடைஞ்ச பிறகு அவர் விருந்தாவனம் போவார். விருந்தாவனத்துக்கு போகணும் அப்படின்னு ஏற்கனவே கட்டளை கொடுத்ததுனால அங்க போவாரு. அங்க போயிட்டு ரூப சனாதனை வந்து மீட் பண்ணுவார். மீட் பண்ண பிறகு என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து லெட்டர் எழுதுவாங்க சைத்தன்ய மகாபிரபுக்கு. இது மாதிரி வந்து கோபால பட்டர் வந்திருக்காரு, அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்றாரு. அவர் என்ன பூஜாரி பரம்பரையில வந்திருக்காங்க, பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்றாரு. அப்புறம் சில புக்ஸ் எல்லாம் இவங்க எழுதியிருப்பாங்க. அதை வந்து சரியா வந்து கம்பைல் பண்ணிருக்க மாட்டாங்க. அதை வந்து கம்பைல் பண்ணி கொடுப்பாரு. ஓகேவா? கம்பைல் பண்றதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாரு. ஓகே, ஜீவ கோசாமி ஒரு புக் எழுதிருப்பாரு. அது ஆர்டரா இருக்காது, அது ஆர்டரா பண்ணி கொடுப்பாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சனாதனை எழுதியிருக்க புக்குக்கு வந்து இவர் வந்து ஃபார்வர்டு, அதாவது ஒரு புக்குடைய முன்னுரை மாதிரி ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இவர் எழுதுறார். கமெண்டரி ஆன் கிருஷ்ண காரணாமிருதான் அப்படின்லாம் வந்து. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வைஷ்ணவ சம்ஸ்காரஸ் எல்லாம் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியல. கர்ப்ப சம்ஸ்காரா, அப்புறம் வந்து அக்ஷர அபியாசா, அப்புறம் வந்து இந்த சாப்பாடெல்லாம் ஊட்டுவாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் சாப்பாடு ஊட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி அன்னப்பிரசன்னம், கல்யாணம் எப்படி பண்றது, அதெல்லாம் நிறைய, ஒரு சன்னியாசினே எப்படி இருக்கணும், ஒரு ஈம சடங்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப விரிவா சத்ரிய சார தீபிகான்ற புக்ல அவர் எழுதியிருக்காரு. ஓகேவா? சோ இது அவருடைய பண்ணியிருக்காரு. இத வந்து அவங்க சொல்லுவாங்க, ரூப சனாதன ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு. சைத்தன்ய மகாபிரபுக்கு ரொம்ப சந்தோஷம், கோபாலா வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து என்ன பண்ணுவாருன்னா அவரும் திருப்பி கடிதம் எழுதுவார். சரி சந்தோஷம் சொல்லிட்டு கடிதம் மாத்திரம் இல்ல, கிஃப்டும் அனுப்புவாரு. ஒரு 3 முக்கியமான கிஃப்ட் பாருங்க. அவருடைய கோமணத்து ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மேல அங்க வஸ்திரம் இருக்குல்ல, அதுல இருந்து சில பங்கு அனுப்புவாரு. அப்புறம் உட்கார்ந்து பூஜை பண்ணக்கூடிய ஸ்டூல வந்து 3 அவர் வந்து அனுப்புவார். கோபால பட்டருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும், எனக்கு சைத்தன்ய மகாபிரபு கிட்ட இருந்து இந்த 3 பொக்கிஷமா எனக்கு கிஃப்ட் கிடைச்சிச்சேன்னு சொல்லிட்டு. அந்த கௌபினியத்துக்கு என்ன, அந்த கோமணத்துக்கு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து உன்னோட முன் நெற்றில கட்டிக்கும், உனக்கு எந்த ஒரு விதமான தேவையில்லாத பால் உணர்வுகள்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேங்களா? இத வந்து அவர் பின்பற்றுவார். அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து அவரு பயணம் பண்ணுவார், புனித யாத்திரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு முறை என்ன ஆகுது, ஹரித்வாருக்கு வராரு. ஹரித்வாருக்கு வரும்போது அங்க மழை காலம் அப்படிலாம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்தர் வந்து கூப்பிட்டு எங்க வீட்டுல இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு பிராமணன் வீட்டுல போய் தங்குறாரு. அவங்களும் நல்லா உபசரணம் பண்றாங்க. உபசரணம் பண்ணிட்டு அவரை பிரிவுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு ஜோடி. பட் அவங்களுக்கு பிள்ளைகள் இல்ல. நீங்க எங்களை தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க, என்னடா சேவை எல்லாம் பண்ணிட்டு ஏதோ கேக்குறாங்கன்னு, அப்படி மாத்திரம் தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்புறம் வந்து எனக்கு ஃபர்ஸ்டா ஒரு ஆண் பிள்ளை பிறந்துச்சுன்னா நான் உங்களோட சேவையில ஈடுபடுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுப்பார். சரி, இவரும் அதை வந்து குடுத்துட்டு வந்துடுவார். ஓகேவா? மறுபடியும் எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பயணத்துல வந்து ஹரித்வார்ல இருந்து நேபாளுக்கு போறாரு. நேபாளுக்கு போகும்போது அங்க இருக்க கந்தகி ரிவர்ல வந்து ஆஹ் குளிச்சு எழுவார். ஒரு சன்னியாசி இல்லையா, கையில கமண்டலம் இருக்கும். அந்த கந்தகி ரிவர்ல நமக்கு தெரியும் சாலிகிராம சிறைகள் இருக்கும்னு சொல்லிட்டு, முக்கி எழும்போது அந்த கமண்டலம் ஃபுல்லா வெயிட் ஆயிடும். இது என்னடான்னு பாக்குறாரு, பார்த்து ஃபுல்லா சாலிகிராமம் நிரம்பி இருக்குது. மறுபடியும் கொட்டிடுவார், மறுபடியும் முக்குவாரு, மறுபடியும் அந்த இது வந்து
வெயிட் ஆயிடும், மறுபடியும் கொட்டுவார். சரி வேற இடத்துல போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டுட்டு வேற இடத்துல போய் குளிப்பாரு. மறுபடியும் அந்த கமண்டலம் வந்து ஃபுல்லா ஆகும், வெயிட் ஆயிடும். இது என்னடான்னு அப்படின்னு யோசிப்பார். சரி இது ஏதோ கடவுள் சொல்றாரு போல, நான் வந்து பிரார்த்தனை பண்ணணும், பூஜை பண்ணணும் போலன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு 12 சாலிகிராம சிலைகள் கிடைக்குது. அதை வந்து ஒரு துணியில கட்டிட்டு தன் தோள் மேல போட்டுட்டு எங்க போனாலும் தூக்கிட்டு போவாரு. அப்புறம் வந்து அந்த சந்தியாவந்தனம் காலத்துல வந்து பூஜை எல்லாம் பண்ணுவார். இது மாதிரி எல்லாம் வந்து அவர் பண்ணிட்டே இருக்கார். அப்புறம் நடு ராத்திரில வந்து ராத்திரில வந்து இந்த மரத்துல கட்டி விட்டுடுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ரூபா சனாதன கோசாமி எல்லாம் வந்து காடுல தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்க கொடிய ஜந்துக்களுடைய தாக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நதிக்கரையில நடுவுல போயிட்டு படகுல இருப்பாங்களாம். ஏன்னா இந்த சிலைகள்லாம் அந்த விலங்குகளுக்கு என்ன தெரியும், கடிச்சு எடுத்துட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சிலைகளுக்கோசம் அங்க பாதுகாவலோட இருப்பாங்களாம். அப்போ வந்து கையில வந்து விம்பு, வில்லு, அம்பு எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களாம். வச்சுட்டு காவல் காப்பாங்க. விடிச்ச உடனே இங்க அந்த பக்கம் கரைக்கு வந்து குளிச்சுட்டு அவங்க வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு கண்டினியூஸா ஆயிட்டே இருந்துச்சு. எங்க போனாலும் அவங்க எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கோயில் இல்ல இல்லையா? அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல இருந்தது அடியில ஒரு மரத்துல இருந்தனால இன்னொரு நாளுக்கு அந்த மரத்துக்கு கீழே இருக்க மாட்டாங்க. சோ மரத்தை கூட நாம அடிக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துல போயிட்டு உட்காருவாங்க. அது மாதிரி இருந்தாங்க அவங்க. சோ அங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு வந்து ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தனக்கு வந்து வயசாயிட்டு இருக்குது. அப்ப வந்து என்ன ஆகுது, நடுவுல ஒரு விஷயம். அங்க வந்து ஒரு பணக்காரன் வந்து எல்லாருக்கும் வந்து தியான தர்மங்கள் பண்ணுவான். என்ன மாதிரி தான தர்மம்னா, கோயிலுக்கு தேவையான விக்கிரகத்துக்கு தேவையான நகைகள், துணிகள்லாம் கொடுப்பான். கோபால பட்டருக்கும் கொடுக்குறாரு. நான் இது என்னடா வச்சுட்டு பண்றது, என் கையில கிருஷ்ணரே, கிருஷ்ண உருவ சிலை விக்கிரகமே இல்ல, நான் இதை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு அவருக்கு மனசுல அழுகையா வரும். இது தெரிஞ்சிட்ட கடவுள் வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த 12 சாலிகிராமம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒண்ணு பெருசா இருக்கும். அதுக்கு வந்து இவர் வந்து தாமோதரான்னு பேர் வச்சிருப்பார், தாமோதர சிலான்னு சொல்லிட்டு. அவர் அழுதுட்டு அன்னைக்கு தூங்கிடுவாரு. அடுத்த நாள் எழுந்து கரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்து பாப்பாரு, அந்த தாமோதர சிலை பேர் வச்சிருந்தாரு இல்லையா, அது வந்து விக்கிரகமா மாறிட்டு இருக்கும். அழகான திரிபங்க விக்கிரகமா மாறிட்டு இருக்கும். அதை பார்த்தோன்னே அவருக்கு சந்தோஷம். அவர் கொடுத்த ஆடையெல்லாம் வச்சு நகைகள்லாம் போட்டு அங்க அலங்கரிப்பாங்க. ஓகேங்களா? அலங்கரிச்சுட்டு அவர் என்னைக்கு அந்த அந்த சாலிகிராம சிலை விக்கிரகமா மாறிச்சுன்னு வச்சுக்கோங்க, வைசாக மாச பௌர்ணமி நாள் வந்து அது வந்து மாறிச்சு. சோ அதுக்கு வந்து கோசாமி என்ன பேர் வைக்கிறாங்கன்னா, ராதா ரமண தேவான்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ராதா ரமண தேவன். இந்த அழக பாக்குறதுக்கு ரூப சனாதன எல்லா வைஷ்ணவாசும் வந்து பாப்பாங்க. அவ்வளவு அழகா இருக்குமா. அந்த 3 இடத்துல பெண்டா இருக்கும். இது வந்து எதுக்கு ஒப்பானதுன்னு பாத்தீங்கன்னா, விருந்தாவனத்துல வந்து ரொம்ப ஃபேமஸா ஆனது வந்து ராதா மதன விக்கிரகம், அப்புறம் பாத்தீங்கன்னா ராதா கோவிந்தஜி, ராதா கோபிநாத். ஓகேவா? இந்த 3 விக்கிரகத்துடைய அம்சமும் இந்த இடத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து பாதமும், ஒருத்தர்கிட்ட இருந்து இடுப்பும், ஒருத்தர்கிட்ட இருந்து முகமும் சொல்லிட்டு இருக்கும். அவ்வளவு அழகா இருக்குமா இந்த ராதாரமண தேவர். ஓகே, சரி இவரும் வந்து வழிபாடு பண்ணிட்டே வராரு. காலங்கள் போயிடுச்சு. அப்புறம் இவருக்கு வயசாயிடுச்சு. அப்புறம் வந்து இவருக்கு ஒரு கவலை, என்னடா எனக்கு வயசாயிடுச்சே, எனக்கு பிறகு இந்த விக்கிரகத்தை யாரு பாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி குளிச்சுட்டு ஒரு நாள் வருவாரு. அங்க ஒரு பையன் வந்து நிப்பான். நமஸ்காரம் பண்ணுவாரு. சரி நமஸ்காரம் பண்ணிட்டு இவர் வந்துருவாரு. பார்த்தா பின்னாடியே வந்துட்டு இருப்பான். ஏன்டா என் பின்னாடி வரேன்னு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, இது மாதிரி என்ன வந்து நீங்க ஹரித்வார்ல வந்து ஒரு பிராமணர் வந்து ஆசீர்வாதம் பண்ணீங்க இல்லைங்களா, ஸ்ரீபத் கோபால பட்டா பட்ட கோசாமி, நீங்க அந்த இடத்துல வரும்போது ஆசீர்வாதம் பண்ணீங்க இல்லைங்களா, அந்த கோபிநாத் பூஜாரி வந்து என்ன அனுப்பிச்சிருக்காரு. சாரி மாதாஜி, அந்த இடத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன். எங்க அப்பா வந்து உங்களுக்கு போயிட்டு சேவை பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இவருக்கு வந்து இனிஷியேஷன் கொடுத்து அவருக்கு பேர் வைப்பார், ஸ்ரீ கோபிநாத பூஜாரி கோசாமின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த நாள் இவருக்கு இன்னும் கவலை இருக்கும். இப்ப வந்து சந்தோஷம் இருந்துச்சு, யாரோ ஒருத்தங்க கிடைச்சாருன்னு சொல்லிட்டு. மறுபடியும் கவலை இருக்கும், இவன் வந்து பிரம்மச்சரியனே இருக்கான், இவனுக்கு அடுத்தது யாரு பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு. இவர் வந்து கூப்பிட்டு நான் அட்வைஸ் பண்ணுவார், இது மாதிரி நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு. குரு சொல்றாரு இப்ப இல்லையா, இனிஷியேஷன் எல்லாம் கொடுத்துட்டாரு, குரு ஆயிட்டாரு. இவர் வந்து பிரம்மச்சரியா இருக்காரு, சிஷ்யனா இருக்கிறாரு. வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு என்ன குரு சொன்னாலும் அந்த சிஷ்யன் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரே ஒரு விஷயத்துல வந்து எக்ஸெப்ஷன் கொடுக்குது. குரு வந்து பிரம்மச்சரியத்தை விடுன்னு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அவரு எதிர்த்து இல்ல முடியாதுன்றத சொல்லலாமா.
அது வேதம் வந்து அக்செப்ட் பண்ணுது. உங்களுக்கு என்ன வம்சாவழி வேணும் தானே, எனக்கு 2 அண்ணங்க இருக்கிறானுங்க, அவனுங்க கூப்பிடுறேன், நீங்க அவரை இனிஷியேட் பண்ணுங்க, அவங்க வந்து சம்சார வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டோம், அதுல இருந்து அந்த பரம்பரையில வந்து இவங்க நம்மளுடைய கோயிலை பார்த்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு அப்ப வந்து அவர் வந்து ரொம்ப ஒத்துப்பாரு. அதுக்கு ஒத்துக்கிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வம்சாவழிகள் தான் பாத்தீங்கன்னா இன்னும் 17 பரம்பரையில அவங்கதான் வந்து இதை வந்து மெயின்டைன் பண்றாங்க. ஓகேவா? இன்னும் வந்து அந்த நம்ம ஸ்ரீல பிரபுபாதா வந்து அத நல்லா சொல்வாராம். இவங்க மெயின்டைன் பண்ற அளவுக்கு இன்னும் நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல, அந்த ஹார்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை வந்து நம்ம அவங்க கையில கத்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்வாருங்க. சோ இது மாதிரி அவருடைய சிலையை வந்து அவர் வந்து அவருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாரு. ஓகே. சோ இவர் யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அனங்க மஞ்சரியா இருக்காரு நம்ம கோபால பட்டர். ஓகே. கோபால பட்டர் வந்து அனங்க மஞ்சரி இருந்து அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கைய இந்த அளவுக்கு புக்ஸ் எல்லாம் ஏற்கனவே சொன்னேன் இல்ல மாதாஜி, அவருடைய வாழ்க்கை இப்படி இருந்துச்சு மாதாஜி. அவரு நாளைக்கு வந்து அவருடைய டிஸ்அப்பியரன்ஸ் டே மாதாஜி. நாளை கோபால பட்டருடைய டிஸ்அப்பியரன்ஸ் டே. எவ்வளவு அளவுக்கு அவரை வந்து நினைச்சு பக்தி பண்ண முடியுமோ அவ்வளவு அளவுக்கு நம்ம வந்து பக்தியை பண்ணிக்கணும் மாதாஜி நாளைக்கு. சரிங்களா? நாளைக்கா மாதாஜி? நாளைக்கு அவரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ராதா ரமணனுடைய அந்த பெக்குலாரிட்டி என்னன்னா, எந்த விக்கிரத்துக்கும் பல்லு இருக்காது, இவருக்கு வந்து பல்லு இருக்குமா. ஓகே. ராதா ரமணருக்கு வந்து பல்லு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இதுதான் அந்த ராதா ரமன் தேவோடைய போட்டோ மாதாஜி. இப்ப பாக்குறீங்களா ஷிலா த்ரீபங்க ஃபார்ம்ல இருக்காங்க பாருங்க. த்ரீபங்கான 3 இடத்துல பெலிஞ்சு பெண்டாயி இருக்கும். அதாவது ராதா மதனம் மாதிரி கால் இருக்கும், பாதம். அப்புறம் ஃபேஸ் வந்து ராதா கோவிந்தர் மாதிரி, ராதா கோபிநாத் மாதிரி இடுப்பாட இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த அளவுக்கு அழகான ஒரு இதுவை வந்து அவர் கொடுத்திருக்காரு. ஓகே. ஸோ அப்புறம் வந்து இதுதான் நம்ம இவர் கையில கத்துக்கணும். ஸோ நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம் எல்லாருமே. ஓகே. ஸோ அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு 2 நிமிஷம் என் கூட இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா லோகநாத் தாஸ் கோசாமியோட மறைவு நாள் வருது. நம்ம அதுக்குள்ள அந்த 2 வார்த்தையில நான் சொல்லி முடிக்கிறேன் மாதாஜி, பரவாயில்லையா? ஹரே கிருஷ்ணா. ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கணும். சொல்லுங்க மாதாஜி, கேக்குறோம் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நன்றி நன்றி. சொல்லுங்க மாதாஜி. நன்றி. சுருக்கமா சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. இந்த லோகநாத் கோஸ்வாமி யாருன்னு பாத்தீங்கன்னா லீல மஞ்சரியா வர்றார் கிருஷ்ண லீலையில. ஓகேவா? சோ இவர் யாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்களாதேஷ்ல தலக்கோரின்ற ஒரு இடத்துல பிறக்கிறார். அவங்க அப்பா பேர் வந்து பத்மநாபா, அம்மா பேர் வந்து சீதாதேவி. ஓகே. இவரோட அண்ணன் பெயர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன தம்பி இருக்காரு, அவர் பேரு ஸ்ரீ பிரகலாத பட்டான்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல பிறக்கிறாரு, தாலக்கோரின்ற கிராமத்துல பிறக்கிறாரு. ஓகேவா? சோ இவங்க அப்பா அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா அத்வைத ஆச்சாரியோட ஃபாலோவர்ஸ். ஓகேவா? அத்வைத ஆச்சாரியோட ஃபாலோவர்ஸ். இவரோட பிரணாம மந்திரம் நான் ஒரு முறை சொல்றேன். ஸ்ரீமத் ராதா வினோதைக்க சேவ சம்பத் சமான்விதம் பத்மநாபாத் மஜம் ஸ்ரீமத் லோகநாதா பிரபும் பஜே. ஸ்ரீ லோகநாதா பிரபும் பஜே. இவர் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சின்ன வயசுல எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறாரு. எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா நவதீப்ல போயிட்டு சைத்தன்ய மகாபிரபுவை போய் பாக்குறாரு. இவரோட விசேஷம் என்னன்னா, இவர் ஒருத்தர் தான் சின்ன வயசுல போயிட்டு சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்தது. அப்புறம் இவர் தான் டைரக்ட் டிசைபிளும், அவரும் டைரக்டா சம்பந்தம் வச்சுக்கிட்டது. சன்னியாசி எடுக்கிறதுக்கு முன்னாடி மித்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சன்னியாசி ஆன பிறகுதான், கோபால பட்ட பிறகும் சரி, சனாதனா ரூபா இவங்க எல்லாம் ஜீவா எல்லாருமே வந்து அவர் சன்னியாசம் ஆன பிறகுதான் மீட் பண்றாங்க. இவர் ஒருத்தர் தான் முன்னாடியே மீட் பண்ணிடுவாருலமா. இல்ல மாதாஜி, சன்னியாசம் பண்ணி புனித யாத்திரை பண்ணும்போது தானே ஸ்ரீரங்கத்துக்கு வராரு. ஸ்ரீரங்கத்துல மீட் பண்றாரு. இவர் வந்து நவதீப்ல போய் மீட் பண்றாரு. ஓகேவா? இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் டிசைபிள் அண்ட் அசோசியேட்னு சொல்றாங்க. ஓகே. சோ அப்ப பார்த்த உடனே இவருக்கு ஒரு நியூஸ் கேக்குது, இன்னும் 3 நாள்ல வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபு வந்து சன்னியாசம் எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு அவருக்கா மனசு கவலை. என்னடா நான் இப்பதானே வந்து பார்த்தேன், இவருக்குள்ள வந்து போறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட இருப்பார். அப்போ வந்து அவர் சொல்லுவாரு, கவலைப்படாத, நம்ம வந்து மறுபடியும் மீட் பண்ணலாம் விருந்தாவனத்துலன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு உறுதியை கொடுத்திருப்பார்.
சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அவர் வீட்டை விட்டு போனவர் தான் சின்ன வயசுலயே லோகநாத். மறுபடியும் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாரு. அப்படியே தன்னுடைய பயணத்தை கண்டினியூ பண்றாரு. சைத்தன்ய மகாபிரபு சவுத் இந்தியாவுக்கு போறாரு. இவரு இந்த பூரி ஜெகநாத்துக்கு போறார். ஓகேவா? சோ அப்புறம் அவர் வந்து திரும்பி வந்துட்டாருன்னு கேள்விப்படுறாரு. அப்போ பூரிக்கு வராரு. பூரியில இருந்து பாத்தீங்கன்னா விருந்தாவனத்துக்கு போயிட்டாங்கன்றாங்க. விருந்தாவனத்துக்கு போன இல்ல பிரயாகுக்கு போயிட்டாங்கன்றாங்க. இவருக்கு மனசு உடைஞ்சிடும். என்னடா என்னால வந்து சைத்தன்ய அவரை பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனச உடைஞ்சி கவலையோட இருப்பாரு. அப்போ வந்து மறுபடியும் அவருக்கு வந்து கனவுல சொல்வாரு, நான் வந்து உன்னை பிருந்தாவனத்துல மீட் பண்றேன்னு சொன்னேன் இல்ல, நான் வந்து கண்டிப்பா மீட் பண்ணுவேன், பட் வேற ஃபார்ம்ல மீட் பண்ணுவேன். நீ இப்ப வந்து நீ பிருந்தாவனத்துக்கு போ, எனக்கு நெருங்கிய பக்தர்கள் ஃபாலோவர்ஸ் அங்க இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லுவார். அப்போ உடனே கிளம்பி அங்க பிருந்தாவனத்துக்கு போவாங்க. பிருந்தாவனத்துக்கு போன ரூப, சனாதன, கோபால எல்லாம் பார்ப்பாங்க. பூ கர்ப்பா, ஓகேவா? பூ கர்ப்பாவை எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ வந்து இந்த பூ கர்ப்பாவும் இவரும் பாத்தீங்கன்னா மனசளவுக்கு ஒண்ணு, மனசு உடம்புதான் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ரொம்ப மூத்தவரே வந்து நம்மளுடைய லோகநாத கோஸ்வாமி தான் ரொம்ப வந்து மூத்தவர். ஓகே, சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பிரேம பக்தியில வந்து இருப்பாருங்க. ரொம்ப வயசானவர் இருப்பாரு. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க. அப்ப வந்து அந்த சனாதன வந்து இவரை வந்து எப்படி மதிக்கிறாங்கன்றத அந்த ஒரு பாடல் வரியா கொடுத்திருக்காங்க. பிருந்தாவன் பிரியன் வந்தே ஸ்ரீ கோவிந்த பாதாஸ்ரிதன் ஸ்ரீமத் காஷி ஈஸ்வரம் லோகநாதம் ஸ்ரீ கிருஷ்ணா தாசகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன பொருள் என்ன? ஐ ஆஃபர் மை ஒபேசன்ஸ் டு காஷி ஈஸ்வர பண்டிட் ஸ்ரீ லோகநாத கோஸ்வாமி and Krishnadasa Kaviraja Goswami, who are very dear to Govinda in Vrindavan, having taken shelter at his lotus feet. இது என்ன தெரியுது? லோகநாத்ல யார்கிட்ட தஞ்சம் அடைந்தாங்க? கடவுளுடைய தாமரை திருவடியால தஞ்சம் அடைஞ்சாரு. யாருக்குன்னு குறிப்பா பாத்தீங்கன்னா கோவிந்தருக்கு, அவர் பிருந்தாவனத்துல இருக்கிற ஸ்ரீ கோவிந்தன் இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நான் வணக்கம் செலுத்துறேன்னு சொல்லிட்டு சனாதனன் சொல்றார். ஓகேவா? லோகநாதர் என்ன பண்ணுவாருன்னா அங்க இருக்கிற பிருந்தாவனம்னா காடுகள், அதுல முக்கியமா பெயர் போனது வந்து 12 காடுகள். அங்க வந்து திரிஞ்சுட்டே இருப்பாராம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உமரோ என்ற கிராமத்துல வந்து ஒரு வனம் இருக்குது. அது பேர் வந்து பாத்தீங்கன்னா கதிவாரன் சொல்லிட்டு அந்த வனத்துக்கு பேரு. அந்த கதிவாரன் வனத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நதிக்கரை குண்டம் இருக்குது. அது கிஷோரி குண்டான்னு சொல்லிட்டு அங்கதான் இருந்துட்டு இருப்பாரு. ஓகே, அப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். நம்மளால கடவுளுக்கு வந்து ஒரு ஆராதனை பண்ண முடியல, டெய்லி வர்ஷிப் பண்ண முடியலையான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை இருக்கும். நம்ம கிட்ட எந்த ஒரு விக்கிரமும் இல்லையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வந்து அந்த இடத்துக்கு இன்னொரு ஃபேமஸ் என்னன்னா பக்கா டிமான வந்து அங்கதான் வந்து சம்மாரம் பண்ணார். சோ அந்த பிராமண வடிவத்துல கடவுள் வந்து அவருக்கு ஒரு விக்கிரகத்தை கொடுப்பாரு. அந்த விக்கிரகத்துக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு போவார். ராதா வினோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ராதா அதனோட பெக்குலாரிட்டி என்னன்னு பார்த்தோன்னா, கொடுத்த உடனே அந்த பிராமணன் வந்து மறைஞ்சு போயிடுவாரு. அது யாரும் இல்ல, சாட்சாத் பகவானே வருவார். ஏன்னா அவர் நினைச்சாரு இல்லையா, ரொம்ப வயசானவர், எனக்கு ஒரு விக்கிரகம் இருந்தா நல்லா இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையை திருப்தி பண்றதுக்கோசம் கடவுளே வந்து ஒரு விக்கிரகத்தை கொடுப்பாரு. அது பேர் என்ன வைக்க சொன்னாருன்னா ராதா வினோதான் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வினோதம்னா, விக்கிரகம் எங்கேயாவது பேசுமா? ஹரே கிருஷ்ணா. பேசும், பக்தர்கள்கிட்ட பேசும். இது வந்து பேசாது, யூஸ்வலா பேசாது. அவர் பக்தர் நினைச்சிருந்தாதான் பேசும். இவங்க வந்து எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடுன்னு சொல்லிட்டு பேசுமா. ஓகே, அவ்வளவு அளவுக்கு அழகா இருக்குமா. சரின்னு சொல்லிட்டு இவருக்கு கை கால் ஓடல, கடகடன்னு போயிட்டு சாப்பாடு நல்ல ஃபைனா இருக்க அரிசி வாங்கிட்டு சமைச்சு ஒரு நல்ல வாழையில போட்டு வச்சு கொடுக்குறாராம். சாது நல்லா சாப்பிட்டு அவரும் நல்லா சாப்பிட்டு அவர் இலைப்பாறதுக்கு ஒரு பெட், அதெல்லாம் ஃபுல்லா ஃப்ளவர்ஸ் மேல டெக்கரேட் பண்ணி அந்த பெட்ல வைக்கிறார். பெட்டு மேல படுக்க வைக்கிறார். சோ அதுக்குன்னு ஒரு பஜன் குட்டீர் கட்டணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வில்லேஜ் பீப்புள் எல்லாம் சொல்லுவாரு, இல்ல அதெல்லாம் வேணாம், விக்கிரகத்துக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது. ஏன்னா அந்த சமயத்துல வந்து முஸ்லிம்ஸ் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. அதனால அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு துணியில கட்டிட்டு எப்பயுமே நெக்லஸ் மாதிரி தன்னுடைய கழுத்துலயே போட்டுட்டு இருப்பாருங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவள எவ்வளவு அளவுக்கு சிட்டு வைராகியா இருந்திருக்காரு. நம்மளா இருந்தா எப்படி எல்லாம் இருந்திருப்போமா எல்லாரும். அந்த அளவுக்கு வந்து அவரோட ரொம்ப
பக்திய பயபக்தியா இருந்தாரு. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக ரூப சனாதன எல்லாம் மறைஞ்சிடுறாங்க. லோகநாத் வந்து அவங்களுடைய பிரிவை வந்து தாங்க முடியல. பிரிவை தாங்க முடியாம வந்து வாழ்ந்துட்டு வராரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து யாரையும் வந்து சிஷ்யர்களை ஏத்துக்கல. அப்புறம் ரொம்ப பாடுபட்டு நரோத்தமதாஸ் அவர் ஒருத்தர் தான் வந்து இவருக்கு வந்து சிஷ்யர். நரோத்தமதாச தான் வந்து இவருடைய சிஷ்யர். அவரும் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி சேவை பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா கேட்டு ஆச்சரியப்படுவீங்க. மறைமுகமா இருந்து 1 வருஷ காலம் அவர் வந்து வனத்துல போயிட்டு மலம் ஜலம் கழிப்பார். ஓகேவா? அந்த மலம் ஜலம் இடத்த வந்து கிளீன் பண்ணுவார். கிளீன் பண்ணிட்டு அங்க வந்து ஃபைனா இருக்கிற மணலை பரப்பிட்டு தேவையான நீரை ஜலத்தையும் வச்சுட்டு வருவாரு. இத வந்து இவரு பார்த்துட்டு ஆச்சரியம், யாருடா இந்த சேவையை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இவரு போய் மறைஞ்சு அங்க பாப்பாரு. யார் இந்த சேவகம்மா? நடுராத்திரிக்கு அந்த வனத்துக்கு போயிட்டு மறைஞ்சு நின்னு பார்த்தா அப்பதான் தெரியும் நரோத்தம தாசான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து ஆலிங்கம் பண்ணிட்டு அப்புறம் சைத்தன்ய மகாபிரபுவும் சொல்லுவார், நீ வந்து அவனை வந்து தீட்சை கொடு, ஏத்துக்கோ உன்னுடைய சிஷ்யனான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகுதான் வந்து அவர் வந்து நரோத்தமதாசனை வந்து தன்னுடைய டிசைபிளா ஏத்துக்கிறாரு. ஓகேவா? அப்புறம் இவர் வந்து கவிராஜ கோஸ்வாமி வந்து சைத்தன்ய மகாபிரபுவோடைய சைத்தன்ய சரிதாமிரத புக்கு எழுதுறாரு இல்லையா, அவர் கீழே சொல்லுவார், நீ என்னோட பேரெல்லாம் அந்த இடத்துல வரவே கூடாது, அதெல்லாம் பெரிய பெரிய டிவோட்டிஸ் இருக்கிற இடம், அந்த என்னோட பேரெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால நம்ம சைத்தன்ய சரிதாமிரதம் படிக்கும்போது நிறைய பேருடைய கோசாமிகள் பேர் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க, தயவு செய்து என் பேரை போடாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பஜன் பண்ணிட்டு இருக்கும் போதே கதிரவன் அந்த கயாரா கிராமத்திலே வந்து பஜனை பண்ணிட்டு இருக்குமே வந்து சமாதி அடைவார். ஓகேங்களா? இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமாதி அந்த அவர் கோயில் கட்டினது பாத்தீங்கன்னா ராதா கோகுல நந்தான்ற ஒரு கோயில் அவர் தான் கட்டினாரு. அந்த கோயில்லயே வந்து இவரோட சமாதி இருக்கும். இந்த சமாதி தான் ரொம்ப பெருசா இருக்கும் அந்த இடத்துல. அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து 2 விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் பாகவதம் படிக்கிறாங்களோ அவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்காரு லோகநாத். ஓகேவா? லோகநாத் தாஸ் கோசாமி வந்து மறைந்த நாள் இப்ப வரப்போற ஞாயிற்றுக்கிழமை. ஓகே, அதாவது 28ஆம் தேதி. ஓகே, சோ நம்ம எல்லாரும் அன்னில இருந்தாவது நல்ல நீங்க பாகவதம் படிக்க மும்முரமா ஸ்டார்ட் பண்ணலாம் அவரோட பிளஸிங்ஸோட. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராதா கோவிந்தனுடைய ஒரிஜினல் விக்கிரகம் எங்க இருக்குன்னா ஜெய்ப்பூர்ல இருக்குது. ஓகே, அதனோட பிரதி மூர்த்தி வந்து ராதா கோகுலநந்த டெம்பிள்ல இருக்குது விருந்தாவனத்துல. ஓகேங்களா? ஒரிஜினல் வந்து ஜெய்ப்பூர்ல இருக்குது, அதனோட பிரதி வந்து கோகுலானந்த டெம்பிள்ல இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவர் தான் மூத்த பக்தர். இவர் தான் டைரக்ட் டிசைபிள் ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு. எல்லாருக்கும் நன்றி பொறுமையோட கேட்டதுக்கு. சோ 3 விஷயத்த தெரிஞ்சிருக்கோம். அப்புறம் இன்னொன்னு முக்கியமான விஷயம், இந்த 29ஆம் தேதி தான் நம்ம இஸ்கான் இன்கார்பரேஷன் சொல்றோம் இல்லைங்களா, 1966ல நம்மளுடைய பிரபுபாதா ஸ்தாபம் பண்ணது அந்த நாள் வருது மாதாஜி அன்னைக்கு. சோ இஸ்கான் இன்கார்பரேஷன் திதி நாள் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சோ நம்ம இப்போ இன்னைக்கு 3 கோஸ்வாமி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ அவங்களோட ஆசீர்வாதத்தோட நம்ம இன்னும் பக்தியில முன்னேறணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். ராமாச்சாரிய ரவிதாஸ் தாக்கூர் கி ஜெய். जगतगुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा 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 हरे हरे. हरे कृष्णा टू एवरीवन. थैंक यू माताजी. हरे कृष्णा माताजी. थैंक यू Hare माताजी. Krishna Mataji. Thank you Mataji. माताजी माताजी, thank you माताजी. ரொம்ப நல்லா Thank you, இருந்துச்சு Mataji. மாதாஜி. Hare Krishna. ஹரே Mataji. கிருஷ்ண Mataji, மாதாஜி. 26. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இஸ்கான் வந்து இது வந்து என்னைக்கு வருது? 26ஆ? திங்கட்கிழமை வருது மாதாஜி 29. நாளைக்கு Okay, வந்து 26 கோபால பட்ட கோஸ்வாமி டிஸ்அப்பியரன்ஸ். 28 வந்து மாதாஜி. லோகநாத் தாஸ் கோஸ்வாமியோட டிஸ்அப்பியரன்ஸ். okay, 29 இஸ்கான் இன்கார்பரேஷன் வருது. ஓகேவா? ஓகே சனாதன மாதாஜி. கோஸ்வாமி தேங்க்யூ மாதாஜி. மறைந்த நாள் வந்து முடிஞ்சிருச்சு 21ஆம் தேதி. okay, okay. Thank you Thank you, Mataji. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மறுபடியும் ஹரே நெக்ஸ்ட் கிருஷ்ண மாதாஜி. கிளாஸ்ல Hare மீட் Krishna பண்ணலாம் Mataji. மாதாஜி.